Sriman Venkatanatharya Kavitar Kikakesari Vedanta Acharya Vadyome Sannidhattam Sadahuti Jnanandamayam Devam Nirmalas Patikakatim Adharam Sarvavidyanam Hayakrivam Upasmahe Ramanujadaya Vatram Jnana Vairagya Bhushanam Srimad Venkatanatharyam Mande Vedanta Deshikam Lakshminatha Samarambham Nathayamuna Madhyamam Maspada Acharya Paryantam Guru Paramparam Yonityam Achyuta Padam Bhuja Yugma Rukma Vyamo Hatastali Tarani Trunaya Mene Asmad Gurur Bhagavatosya Dayeka Sindho Ramanujasya Charanau Sharanam Prapadye Yad-padam-bhoruha-dhyana-virhastha-shesha-kalmashaha Vastutam-upayatoham-yamuneyam-namamitam. Seventh chapter, 11th slokam. Bhalam-bhalavatam-chaham Balam balavatam chaham balam balavatam chaham kamaraga vivarjitam kamaraga vivarjitam kamaraga vivarjitam dharma viruddho bhuteshu dharma viruddho bhuteshu dharma viruddho bhuteshu kamosmi bharatarshabha kamosmi bharatarshabha kamosmi Ye chaiva sattvika bhava Ye chaiva sattvika bhava Ye chaiva sattvika bhava Rajasas tamasascha ye Rajasas tamasascha ye Rajasas tamasascha ye Matta eveti tan vidhi Matta eveti tan vidhi Matta eveti tan vidhi Natvaham teshu te mayi Natvaham teshu te mayi Natvaham teshu te mayi Tribhir guna mayair bhavaihi Tribhir guna mayair bhavaihi Tribhir guna mayair bhavaihi Ebhis sarvamidam jagat Ebhis sarvamidam jagat Ebhis sarvamidam jagat Mohitam nabhijanati Mohitam nabhijanati Mohitam nabhijanati Mamebhyah paramavyayam Mamebhyah paramavyayam Mamebhyah paramavyayam Daivi shesha gunamayi Daivi shesha gunamayi Daivi shesha gunamayi Mama maya duratyaya Mama maya Mama maya duratyaya Mame vaye prapadyante Mame vaye prapadyante Mame vaye prapadyante Maya me tam tarantite Maya me tam tarantite Maya me tam tarantite Namam dushkrutino mudhaha Namam dushkrutino mudhaha Namam Prapadyante naradhamaha Prapadyante naradhamaha Prapadyante naradhamaha Mayaya pahirtanyana Mayaya pahirtanyana Mayaya pahirtanyana Asuram bhavamashritaha Asuram bhavamashritaha Asuram bhavamashritaha Chaturvidha bhajante maam Chaturvidha bhajante maam Chaturvidha bhajante maam Janas sukritino arjuna Janas sukritino arjuna Janas sukritino arjuna Arto jignyasur arthaarthi Arto jignyasur arthaarthi Arto jignyasur arthaarthi Jnani cha bharatarshabha Jnani cha bharatarshabha Jnani cha bharatarshabha Tesham jnani nitya yuktaha Tesham jnani nitya yuktaha Tesham jnani nitya yuktaha Ek
Eka Bhaktir Vishishyate. Eka Bhaktir Vishishyate. Eka Bhaktir Vishishyate. Priyo hi jnanino tyartham. Priyo hi jnanino tyartham. Priyo hi jnanino tyartham. Aham sacha mama priyaha. Aham sacha mama priyaha. Aham sacha mama priyaha. Udara sarva evaite. Udara sarva evaite. Udara sarva evaite. Jnani tvatmaiva me matam. Jnani tvatmaiva me matam. Jnani tvatmaiva me matam. Astita sahi yuktatma. Astita sahi yuktatma. Astita sahi yuktatma. Mame banuttamam gatim. Mame banuttamam gatim. Mame banuttamam gatim. Bahunam janmanam mante. Bahunam janmanam mante. Bahunam janmanam mante. Jnanavan mam prapadyate. Jnanavan mam prapadyate. Vasudevas sarvamiti. Vasudevas sarvamiti. Vasudevas sarvamiti. Samahatma sudurlabha. Samahatma sudurlabha. Samahatma sudurlabha. Kamaistaistair hritajnanah. Kamaistaistair hritajnanah. Kamaistaistair Padyante nya devataha. Padyante nya devataha. Padyante nya devataha. Tam tam niyamamasthaya. Tam tam niyamamasthaya. Tam tam niyamamasthaya. Prakritya niyata svaya. Prakritya niyata svaya. Prakritya niyata svaya. The Gita Sankara and Shlokam Patula. Ara the Diathi Sonan and Amagal and Akai, Adi Udra Patutu Patav the Shlokam Gita the Sankarahatla Yoga Bhyasa Vidhiri Yogi Chaturdha Yoga Sadhanam Yoga Siddhispa Yogasya Paramyam Shashta Uchyate. Page 3. Asul Asul Acha, Adu Arthur Sulila. ஆறாவது சாப்டர்ல யோகாபியாச விதி யோகி சதுர்தா நான்கு விதமா இருக்காங்க யோகி அதை சொன்னார் அப்புறம் யோக சாதனம் அதையும் சொன்னார் யோக சித்திஹீனா என்ன அப்புறம் ஸ்வ யோகசிய பாரம்யம் ஷஷ்டே உச்சதேன்னு அந்த கடைசி ஸ்லோகத்துல அங்க ஒரு யோகி பதம் போட்டிருக்கார் அவன் யாருன்னு கேட்டா தன்னை உபாசனை செய்பவன் அதனால அவனை அதனால அவனை பத்திய எம்பெருமானை பற்றிய யோகம் இருக்கும்னா அதனுடைய பாரம்யம்னா ஒரு பரமாத்தா சிரேஷ்டம் அதை கடைசியாக சொன்னார் ஆறாவதுல இப்போ பதினோராவது அத்தியாயத்தில் ஸ்வயாத்தாத்மியம் பிரகிருத்யாஸ்ய திரோதி சரணாகதி பக்தபேத பிரபுத்தஸ்ய ஸ்ரேஷ்டம் சப்தம உச்சதே பதினோராவது ஸ்லோகம் கீதா சங்கிரகம் ஸ்வயாத்தாத்மியம் யாத்தாத்மியம்ன்றது யதாத்ம அதனுடைய பாவம் யதா ஆத்மனா உள்ளது உள்ளபடி எப்படி இருக்கோ எக்ஸாக்ட்னு சொல்கிறோமோ அது தன்னை பற்றிய அந்த ஞானம் அப்போ அந்த ஞானம் ஏன் நமக்கு இன்னும் ஏற்படாமல் இருக்குது ஏன்னா நம்மளும் ஞானஸ்வரூபம் தான் நமக்கும் தெரிஞ்ச சக்தி இருக்குன்னா அப்போ ஏன் தெரிஞ்சுக்க முடியல அதை மறைக்கிறது எது மறைக்கிறதுன்னு கேட்டால் பிரகிருத்தியா அஸ்ய திரோதிஹி பிரகிருத்தியா அஸ்ய திரோதிஹி பிரகிருத்தின்னு சொன்னால் அந்த இடத்துல இன்னொரு தத்துவம் பிரகிருத்தியாக இருக்கக்கூடிய தத்துவம் அது மறைக்கிறது நமக்கு அப்போ எப்படி எல்லாம் மீள்றதுன்னு கேட்டால் சரணாகதி இந்த சரணாகதி வந்து அங்கி கிடையாது இது இது வந்து பக்தி யோகத்தில் வரனால அங்க பிரபத்தின்ற கணக்கு இது சரணாகதின்றது சாமான்யமாகவும் இருக்குது சரணாகதின்னு சொன்னால் ஒரு லோகத்தில் ஒருத்தர் போய் ஒருத்தர் அண்டி இருக்கிறது அதான் சரணாகதி அது மோட்சத்துக்காக பண்ணிச்சு உபாயமாக இருக்குது தனியாக இல்லை இந்த மாதிரி நான் இதை தெரிஞ்சுக்கணும் அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியும் சரணாகதி பண்ணலாம் அது எம்பெருமானை அடையிறது தான் அவனை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி நம்ம அவனை போய் சரணாகதி பண்ணுறது தான் அப்புறம் பக்த பேதா இப்போ பார்த்தோம்னா இப்போ வாசிய ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா
ஆர்த்தஹ ஜிக்யாசு அர்த்தார்த்தி ஞானி, நாலு விதமா இருக்கா பக்தாலாம். உதாரா சர்வ ஏவேதே, நாலு பேருமே எனக்கு வேண்டியவாதம் சொல்லார் அவர். ஸோ பிரம்மாவில் நமக்கு ஏதாவது போகணும்னா போய் கேட்கலாம் வேண்டின்ட்டு, தப்பு கிடையாது. என்னை வந்து கேட்டியேன்னு சந்தோஷப்படுறார் அவர், வேற எங்கேயும் போகாம என்னை வந்து கேட்டு சந்தோஷப்படுறார். இருந்தாலும் ஞானி து ஆத்மைவ மே மதம், ஞானி தான் எனக்கு ரொம்ப என்னுடைய ஆத்மா மாதிரின்னு சொல்லப்படுறார். அப்போ பிரபுத்தசிய ஞானி இருக்கானோ அவனுடைய ஸ்ரேஷ்டத்தை சொல்லப்படுறார். சப்தமே உச்சதே, இதான் 11வது பத்தியத்தில் ஆள வந்தார். 7வது அத்தியத்தினுடைய சாரத்தை சொல்கிறார் 11வது ஸ்லோகத்தில். ஒரு சாரத்தை சொல்கிறது நம்ம கஷ்டமான காரியம் இருக்கிறதுலையே. சரி, இப்போ கீதைக்கு வருவோம். கீதா பாஷ்யத்துக்கு பேஜ் 250 11 வரைக்கும் பார்த்தோம். பலம் பலவதாச்சாகம் காமராக விவர்ஜிதம் தர்மாவிருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷபான்னு சொன்னார். 7வது அத்தியாயத்தில் அதாவது இனிமேல் 6 வரைக்கும் கர்மயோகம் ஞான யோகம், பக்தி யோகத்துக்கு அங்கமாக இருக்கக்கூடிய கர்மயோகம் ஞான யோகம் அதை பற்றி சொன்னார். அதுவே எண்டு கிடையாது, மீன்ஸ் தான். அப்போ ஞான யோகம் பண்ணி ஆத்ம சாட்சா்காரம் பண்ணின அப்புறம் தான் பக்தி யோகம் பண்ணுறதுக்கு அவளுக்கு அந்த யோகியத்தை கிடைக்கிறது, யார் பண்ணுறாலோ அவளுக்கு. அப்போ பக்தி யோகம் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு மேலே எதை குறித்து பக்தி யோகம் பண்ணுறது, பெருமாளை குறித்து. அப்போ அவருடைய சுரூபத்தில் அதை சொல்லிட்டு வர்றதில் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு தன்னை பற்றி உபாசனை எப்படி விதிச்சிருக்கு, இப்போ அதுக்கு மாதிரி கன்ஃபியூஷன் இருக்குது. பக்தினா என்ன உபா, ஏன்னா உபனிஷத்தில் எடுத்து பார்த்தோம்னா பக்தின்ற வார்த்தை அவ்வளோ இல்லை, உபாசனா தான் இருக்குது. அதில் ஞானத்தை பற்றி சொல்லிருக்கு, உபாசனை பற்றி சொல்லிருக்கு, உபாசி இத்தெல்லாம் சொல்லியிருக்கு, தவிர பக்தின்ற வார்த்தை இல்லை. அப்போ பொதுவாக லோகத்தில் சில மதங்களில் அத்வைத்தத்தில் கூட பார்த்தோம்னா பக்தின்றது ஞானத்துக்கு அங்கமாக வச்சுட்டு இருக்கா, ஞானத்துக்கு கீழே இருக்குது பக்தி. பக்தி அஜானத்தை சேர்ந்ததாக தான் இருக்குது. ஏன் அவளுக்கு பக்தி அஜானத்தை சேர்ந்ததாக இருக்குன்னா, நான் வேறு பிரம்மம் வேறேன்னு தோன்றப்போ தான் பக்தி பண்ண முடியும். நான் தான் பிரம்மம்னா யார் யார்கிட்ட பக்தி பண்ணுறது இப்போது, பண்ண முடியாது. அதனால் அப்போ பேதம் தெரிஞ்சுட்டுருக்கு, துவைதம் தெரிஞ்சுட்டுருக்கு. அதனால் அப்போ பக்தியே வந்து அஜானத்தில் தான் இருக்குது. அப்போ எப்போ நான் தான் பிரம்மம்ன்ற ஞானம் இப்படியோ பக்திக்கு ஸ்கோப்பே இல்லை, ஞானம் தான் முழுக்க. ஆனால் அந்த சகத பிரம்மத்தை உபாசனை பண்ண உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் இப்போ அவளும் அதெல்லாம் ஒத்துக்கிறா. கர்மயோகம்னா பண்ணால் என்ன ஆகும்னு கேட்டால், அந்த கரணம் இப்போ ஜீவாத்மாவுக்கு எந்த அழுக்கும் ஒட்டுறதில்லை. இருந்தாலும் அந்த ஜீவாத்மாவை சுற்றி இருக்கக்கூடிய யூனிட் இருக்குது, இந்த ஆத்மா இது மனசு இத்தியாதிகள்லாம், அதில் இருக்கிற அழுக்குனால இந்த ஜீவாத்மா தன்னை தெரிஞ்சுக்க முடியல. இப்போ அது இந்த அளவுக்கு தெரிஞ்சுன்னுட்டு, ஏன்னா எதையுமே தெரிஞ்சுக்க முன்னு ஆரம்பிக்க முடியாது. ஓ அப்படின்னா நான் வேற, இந்த சரீரம் வேற, மனசு வேறன்ற ஞானத்தை வச்சுண்டு அவன் முயற்சி பண்ணச்சு, யோகாலாம் பண்ணச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அழுக்கானது போகிறது. அழுக்கு போக போக இன்னும் யோகத்தில் இன்னும் அவனுக்கு நிறைய ஹைட்ஸ் ரீச் பண்ணுறான். அப்போ பண்ணிச்சு ஒரு லெவலில் மொத்த அழுக்கும் போய் அத்வைதமாக இருந்தால் அகம் பிரம்மாஸ்மின்னு ஞானம் ஏற்படுறது. விசிஷ்ட அத்வைதமாக இருந்தால் தன்னுடைய ஞானம் ஏற்பட்டு அதற்கு மேலே அவனுக்கு பக்தி யோகம் பண்ணுறதுக்கு இதுவாக இருக்கும். இப்போ அதனால் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறார். உபாசனானாலும் வேதனானாலும் பக்தினாலும் ஒன்று தான். பொதுவாக நம்ம வேதனைன்னு சொல்கிறோம், என்ன வேதனை, வேதனைனா ஒரு நெகட்டிவ் மீனிங் இருக்குது. வேதனம்னா அறிதல்னு அர்த்தம், வேதனா அறிதல். உபாசனா வேதனா பக்தி எல்லாம் ஒரே அர்த்தம்தான். அத்தியர்த்த பிரிய ரூபம் ஸ்மிருதி சந்தானம் ஏவ உபாசன சப்த வாச்சியமிதி நிச்சயத்தைன்னு சொன்னார். இன்ட்ரடக்ஷனில் இருக்கிறது ததேவ பக்தி இத்தியுச்சதே, அதுதான் பக்தி. ஏன்னா இப்போ வெறும் தியானம்னு சொன்னால் வச்சுக்கோங்கோ, இந்த தியானம்ன்றது இம்பர்சனலாக இருக்கும். வெறும ட்ரை யோகா சேர்த்த இடத்துல பார்த்தாலும் வச்சுக்கோங்களேன், இம்பர்சனல் தியானம் தான் அது. ஒரு கேண்டில் லைட்டை தியானம் பண்ணு, இல்லை ஒரு பூவை தியானம் பண்ணு, இல்லை எத்தையோ இப்படி சொல்லச்சு, அதில் ஒன்று பக்தியெல்லாம் ஒன்றும் இடமே இல்லை அங்கே. ஒரு இம்பர்சனலான ஒரு ட்ரையான ஒரு தியானம் அது. அதனால் அப்படி போட்டால் அந்த தியானத்தை விதிக்கலை. அதனால் தான் என்ன போட்டிருக்காரு, அத்தியர்த்த பிரிய ரூபம் ஸ்மிருதி சந்தானம். ஒரு பிரியத்தோட கூட அப்போ அதில் ஒரு பாசிட்டிவ் எமோஷன் இருக்குது. அதில் அப்படிப்பட்ட ஒரு ஸ்மிருதி சந்தானம் தான் உபாசன சப்தத்தினுடைய அர்த்தம், அதுதான் பக்தி. அதுக்கு லைங்க புராணம் லிங்க புராணத்திலே மச்சனம் எடுத்து காட்டுற ஸ்னேகபூர்வ மனுத்தியானம் பக்தி இத்தியுச்சதே அப்படின்னு சொல்லிட்டு வித்வான் அமிர்தஹ பவதி வித்வான்ற பதம் அது மாதிரி ஒரு ஒரு பதமாக எடுத்துக்கிறார். எடுத்துட்டு பார்த்தா வேறு வேறு பதங்களாக இருக்கு, ஞானம் இருக்குது, வேதனம் இருக்குது, உபாசனா இருக்குது, பக்தி இருக்குங்கிட்ட எல்லாம் ஒன்று தான் அப்படின்ட்டு, எல்லாம் ஒன்று தான். அப்படி அந்த நான்கு விதமான பக்தர்கள் யார் அதை சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி நினச்சி முதல்ல ஆரம்பிக்கிறார்.
என்னை எப்படி எவ்வளவு சொன்னால் என்னை பற்றி தெரியுமோ அதை பற்றி தெரிஞ்சுக்கோன்னு சொன்னார். நான் ஃபுல்லாக சொல்ல முடியாது, ஏன்னா அனுபவம் அது ஃபுல்லாக பிரம்மன்றது அனுபவம் தான். இருந்தாலும் அவன் அனுபவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாலேஜ் போகணும் நமக்கு, இல்லாட்டி என்ன அனுபவம்னே தெரியாமல் போயிடும். கதை தெரியாமே படத்தை பார்த்ததுக்கும் வச்சுக்கோ, அந்த சீன் வந்தால் நமக்கு ஒன்றும் இம்பாக்டே இருக்காது. கதை தெரிஞ்சு பார்த்து தான் ஓ இந்த சீனுக்கு தான் அம்மா அப்போ போயிடும் அது மட்டுக்கு. அதனால் கொஞ்சம் ஞானம் முதல்ல போகணும், அப்போ தான் அந்த அனுபவம் மனது நமக்கு இருக்கும். அப்போ சொன்னார் என்னை பற்றி என்னன்னு கேட்டால், நான் இல்லாமல் ஜீவிக்க முடியாத ஒரு நிலை, என்னுடைய ஒரு ஸ்மிருதி இல்லாமல் அவரால் ஜீவிச்சிருக்க முடியாது. நம்மளை மாதிரி இல்லை, நம்மளை மாதிரி நான் எல்லாரும் சேர்த்துக்கிறேன், என்ன மாதிரி தான் சொல்லுவோம். அதாவது ஊருகா மாதிரி இருந்தால் ஓகே, அந்த மாதிரி இருக்கக்கூடாது பக்தின்றது. அது இல்லாமல் சாப்பிடவே முடியாது, உப்பு மாதிரி மிச்சம் எது இருந்தாலும் ஓகே சமாளிச்சுக்கலாம், ஆனால் உப்பே இல்லை வச்சுக்கொண்டு சாப்பிட முடியும். ஒருத்தர் கேரளாவுக்கு க்ஷேத்ராடனம் போனோம், நம்ம ஊர்லாம் பொதுவாக போனால் க்ஷேத்ராடனத்துக்கு போனால் அது இது கொடுப்பா, தேசாந்திரிகம்னு கோவில் எல்லாம் உண்டு. இப்போல்லாம் ரொம்ப அதெல்லாம் கொடுக்குறதில்ல, முன்னெல்லாம் வச்சு வைப்பா. 8 மணி ஆனாலும் நிறைய கோவில் நாங்களே வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஏன்னா இந்த பிளானிங்லாம் கூகுளில் எல்லாம் உங்களுக்கு அப்படியே நேராக போக வேண்டியதான், என்ன கிடைக்கிறது சாப்பிட வேண்டியதுதான். கேரளா யாத்திரா போச்சே கொஞ்சம் அப்படியே வெளில சாப்பிடாமல் இருக்கணுன்றதுக்காக சரி கோவில் ஏதாவது கொடுப்பா சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போய் கொடுத்தா வெறும் சாதம், உப்பு இல்லை ஒன்றும் இல்லை, சாப்பிடவே முடியல. அதை 2 வா கூட அதை போட்டு உண்டை இல்லை அதை கொடுத்தாது, தெரில உருண்டையாக கூட இருக்கலாம், 9 வருஷம் ஆயிடுது. அது என்னென்னா அதில் அது வெந்திருக்காங்கன்னு டவுட்டு தான், அது எப்படி பிரம்மா அம்சேஜா தெரில, இதுதான் பிரசாதம் தான். எதுக்கு சொல்ல வந்த, அந்த மாதிரி பக்தின்றது அந்த மாதிரி ஒரு இது, பெருமாளை பற்றி ஸ்மிருதின்றது அது இல்லாமல் ஜீவிச்சிருக்க முடியாதுன்னு அவளுடைய ஒரு, அது நம்மள மாதிரி இருக்கிற வாளுக்கு அது ஓகே இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குது, அது மாதிரி கிடையாது இருந்தார். இப்போ அப்படின்னு வரைச்ச தான் யார் அப்படின்னு சொல்லி வந்தார். மத்த பரதரம் நாண்யத்து 7வது பத்தியத்தில், அதுக்கு முன்னாடி 6வதுல சொல்லி வந்தார். ரெண்டு பிரகிருதி இருக்குது, அபரா பிரகிருதி பரா பிரகிருத்தின்னு சொன்னார். ரெண்டு விதமான பிரகிருத்தியை, ஒன்று வந்து இந்த பூமி ராப்போ நிலோ வாயுன்னு சொல்லக்கூடிய 8 விதமான இதை உடைய பிரகிருதி ஒன்று, அதை காட்டிலும் வேறாக்கக்கூடிய ஜீவாத்மா 2வது பிரகிருதி. இது ரெண்டுமே என்னிடமிருந்து உருவாகின்றன. ஜகதஹ பிரபவஹ பழையஸ்ததா அகம் கிருஷ்ணஸ்யன்னு 6வது பத்தியத்தில் சொன்னார். 7வதுல வரைச்சு மத்த பரதரம் நாண்யத்து, என்னை காட்டிலும் உயர்ந்தது எதுவும் கிடையாதுன்னார். சமமாகவும் எதுவும் கிடையாது, உயர்ந்தது கிடையாதுன்னா சமமாக இருக்கலாம்னு கேட்டால் சமமாகவும் எதுவும் கிடையாது, சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் எப்படி இருக்கேன். இவை எல்லாத்துலேயும் பார்த்தோம்னா சூத்திரே மணிகணா இவை இவை எல்லாம் என்னிடத்துல பிரோத்தமாக இருக்குன்னார். எப்படி ஒரு த்ரெட் இருக்குது, நம்ம வாங்குற பூ மாதிரி இல்லை, நம்ம வாங்குற பூ அதுவும் எங்களை மாதிரி ஆம்பளை புருஷா இப்போ வாங்கினா வச்சுக்கோங்க, இவ்வளோ தள்ளி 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 கட்டித்தரா, அதுவும் முழத்தை பார்த்தோன்னா அப்படி பார்த்துட்டே முக்கா போடுறா, அப்போ அதில் ஒன்றுமே தேர்றது இல்லை. நீங்களாம் இப்போ வாங்கினாலும் வந்து இப்போ கேட்டு வாங்க முழத்தை ஒழுங்காக போடு இல்லை அடர்த்தியா இல்லை சொல்லுவேன், நாங்களாம் போய் வேணதான் வச்சுக்கோங்க, தள்ளி தள்ளி இருக்கு அப்போனால தெரியுறது நூல். ஆனால் இது இதை பார்த்தா அப்படி இல்லை, அடர்த்தியாக கோத்த பூவில் அந்த ஸ்ட்ரிங்கே தெரியாமல் இருக்கு இல்லையா, அது மாதிரி சூத்திரே மணிகணா இவ, அது மாதிரி அந்த மணிக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய மாதிரி எம்பெருமான் இருக்கான், எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கான். இந்த காலத்தில் சொல்கிறது வந்தால் ஈஸியாக கிராவிட்டி மாதிரி, கிராவிட்டின்றது இன்விசிபிளாக இருக்குது, இப்போ கிராவிட்டி மட்டும் இல்லை வச்சுக்கோங்க, நம்ம யாரும் உட்காந்துக்க முடியாது இங்கே, எல்லாம் அப்படியே ஃப்ளோட் ஆகி போயிட்டு இருக்க வேண்டியதான். அந்த மாதிரி தெரியாத மாதிரி பிடிச்சி வச்சுட்டுருக்கார் எல்லாத்தையும் தன்னிடத்தில். அப்போ அதற்கு மேலே சொன்னார், இதெல்லாம் திரவியமாக சொன்னார், அடுத்து குணங்களாக அந்த திரவியத்தில் ஆஷ்ரிதமாக இருக்கக்கூடிய ரசம் எல்லாத்துலேயும், சசி சூரியோக பிரபா அந்த ஒளியாக இருக்கேன், வேதங்களுக்கெல்லாம் பிரணவமாக இருக்கேன், அப்புறமா ஆகாசத்துக்கு சப்த மாதிரி இருக்கேன், அப்புறம் மேன் பௌருஷம்னா அந்த ஆண்மை அது மாதிரி இருந்துருக்கேன் ஒரு விரலிட்டின்னு சொன்னார். புண்ணியோகந்தகன்னு சொன்னார், புண்ணியோகந்தகெல்லாம் வியாக்கியானம் பண்ணிச்சு சொல்கிறா, எல்லாமே எம்பெருமானை பொறுத்த வரைக்கும் எல்லாமா இருக்கான்னு சொன்னால் கூட நல்ல ஆஸ்பெக்ட்ஸ் தான் நம்ம நினச்சி பார்க்க முடியும், நல்ல வாசனையாக இருந்துட்டுருக்கான்னு தற்பரியம் அது. ஏன்னா கரப்ட் பண்ணுறது நம்ம தான், இந்த லோகத்தை சிருஷ்டி பண்ணிச்சு அது கிறிஸ்டின் தான் இருந்தது, கிறிஸ்டினாக தான் இருந்தது, இப்பயும் அந்த ஹிமாலயாஸில் மக்களாக போனால் அது எப்படி முதல்ல இருந்தோ அதே மாதிரி இருந்துட்டுருக்கு, நம்ம தான் என்ன பண்ணுறோம் போய் போய் அதை பழ பண்ணிட்டு இருக்கோம். அதனால் எல்லாமே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் எம்பெருமானை சேர்ந்தது, தேஜஸாக இருக்கேன், ஜீவனமாக இருக்கேன், தபஸாக இருக்கேன், எல்லாத்துக்கும் பீஜமாக இருக்கேன், புத்தியாக இருக்கேன், புத்தினா அந்த ஞானம் பெருசு அந்த ஞானமாக இருக்கேன், அப்புறம் தேஜஸாக இருக்கேன், தேஜஸ்வினா மகம் தேஜா ப
பலமா இருக்கேன் பலவதாம் காமராக விவர்ஜிதம் சொன்னார். ஏன்னா இந்த இடத்துல அதுக்கு கீழே போட்டுட்டார் தர்ம அவிருத்தமாக இருக்கன்ற, தர்மத்துக்கு விருத்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களை பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. ஆனால் தர்மத்துக்கு அவிருத்தம் விரோதம் இல்லாத வஸ்துக்களை ஆசை இருக்கலாம். அதான் தர்மார்த்த காமபோக்கம்னு சொல்லிச்சு. ஃபஸ்ட்டு தர்மம், தர்மத்தை அடிப்படையாக கொண்ட அர்த்தம், அர்த்த சம்பாதனம். திருப்பியும் தர்மத்துக்கு உட்பட்ட அந்த ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுன்றது அலோடு. அதனால் அப்படிப்பட்ட ஆசையும் நான் தான். எதுக்காக எல்லாமே நான் தான் சொல்கிறதுக்காக இந்த மாதிரி உதாரணம் கொடுத்தார். இப்போ 12வது, ஏ செய்வ சாத்விகா பாவாக ராஜசா தாமசாச்சையே மத்த ஏவேதி தான் வித்தி நத்வகம் தேஷு தேமயி. இதுக்குன்னா தாத்பரியம் என்ன, மொத்தத்துக்கும் நான் தான் எல்லாமா இருக்கேன்னு தாத்பரியம். எல்லாமா இருக்கேன்னு சொன்னால் எல்லாத்துலையும் அந்தர்யாமிய, அதாவது எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்னு தாத்பரியம். எல்லாமே அவராக இருக்காருன்னா இன்னும் சில வேதாந்தம்லாம் இருக்கு. அத்வைத்தமே நிறைய அத்வைத்தம் இருக்கு. அத்வைத்தம் அத்வைத்தமாக இல்லை. அத்வைத்தம் சொன்னார் என்ன, தித்வியம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் அப்படிப்பட்ட அத்வைத்தமே அத்வைத்தமாக இல்லை. 15-16 ஸ்டாண்ட்ஸ் ஆஃப் தாட் இருக்குது அத்வைத்தத்திலேயே. அதில் மாயாவாதம்ன்றது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. சங்கராச்சாரியருடையது வந்து மாயாவாதம் பேர், மாயாவாத அத்வைத்தம், அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதை காட்டிலும் இருக்கா சுத்த அத்வைத்தம், பேதாபேதவாதின்னு நிறைய பேர் இருக்கா. அவள் என்ன சொல்கிறா, பிரம்மமே பரிணமிக்கிறது. இப்போ கடல் இருக்குது, கடல் இருக்குன்னு சொன்னால் அதில் வந்து அலைகள் இருக்குது, அப்புறம் நுரை இருக்குது, அப்புறம் இது ரெண்டுத்துலேயும் விலட்சணமாக இருக்கக்கூடிய ஜலபாகம் இருக்குது. அது மாதிரி பிரம்மமே எல்லாமே மாறுறதுன்னு ஒரு வாதம் இருக்குது. அப்பயும் அத்வைத்தம் தானே, நம்மளோட தான் ஆக்சுவலாக அத்வைத்தம் தான், விசிஷ்ட அத்வைத்தம் தான். ஆனாலும் பேதம், என்ன பேதம்னா அதுலேயும் பிரம்மம் வேறு, ஜெகத்து வேறு, ஜீவாத்மா வேறு தான். இதனால பிரிக்க முடியாமல் பின்னி பிணைஞ்சிருக்கு. அதனால அத்வைத்தமே தவிர அப்ரத்யக்ஷ சித்தம், டெக்னிக்கல் டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க. ஆமாம், அப்ரத்யக்ஷ சித்தம். அப்போ அப்படி பிரிக்க முடியாமல் இருந்துட்டுருக்கு. இது மாதிரி அத்வைத்தமாக இருக்குது. ஆனால் நம்மளோட ஆக்சுவலாக பார்த்தா மோர் டெண்டிங் டுவர்ட்ஸ் துவைத்தம் தான். இருந்தாலும் பிரம்மமானது ஆத்ம சரீராத்மா பாவம் இருக்கிறனால அது அத்வைத்தம் சித்திக்கிறது. பட் அவளோட தான் அவா சொல்ல அத்வைத்தம்னு கேட்டால் பிரம்மமே மாறுறதுன்ற, நம்மளோட பிரம்மம் மாறலை, பிரகிருதி தான் மாறுறது. பட் பிரகிருத்தியுடைய மாற்றத்துக்கு காரணமாக பிரம்மம் இருக்குது. ஏன்னா அது உள்ளுக்குள்ளே இருந்து சத்தையை கொடுக்கறதுனால, அதனால தான் மாற்றமே ஒழிய பிரகிருதி தானே மாறலை. அவானு சொல்கிறான்னா அந்த பிரகிருத்தியும் பிரம்மத்தை சேர்ந்தது தான், பாற்றும் பாசா பிரம்மம் சொல்லி. அப்போ பரிணமிக்கிறதும் பிரம்மமே பரிணமிக்கிறதும் சொல்லி அதில் அதில் ப்ராப்ளம் வரும். ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய காரியமாக இருக்கிற வஸ்துலாம் நிறைய தோஷங்கள் இருக்குது. அப்போ அந்த தோஷங்களை காரணத்தில் ஒத்துக்கணும். அன்னைக்கு போனால் சொன்ன மாதிரி காய் நல்லா இல்லை, என்னன்னா வாங்கினது காய் இப்படிதான் இருந்தது, நான் ஒன்றும் பண்ணல, நீங்கள் வாங்கி கொடுத்தத நான் பண்ணேன் இப்படி ஆச்சுன்னு சொன்னால் அப்போ என்ன இருக்குது, வாங்கினதே சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ காரியத்தில் தோஷம் இருந்தால் அந்த காரணத்தில் இருந்தாலும் அந்த தாத்பரியம், அப்போ காரணமாக பிரம்மமாக இருக்கிறனா பிரம்மத்துக்கும் தோஷம் போயிடும். அதை நம்ம எப்படி வாரணம் பண்ணுறோம்னா, பிரம்மம்தான் காரணமாக இருக்குது, பிரம்மம்தான் காரியமாக இருக்குது. இருந்தாலும் ஸ்வரூபத்தினாலேயும் சுபாவத்தினாலேயும் மாற்றத்தை அடைகிறது பிரகிருதி மாத்திரம்தான். இது கூட ஃபெசிலிட்டேட் பண்ணுறது அவ்வளோதான். பிரம்மமானது என்ன பண்ணுறது, இருந்துன்னு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதே ஒழிய தான் மாறலை. ஆனால் அந்த அத்வைத்திகள், அந்த அத்வைத்த மதங்களில் பிரம்மமே மாறுறதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இது மாதிரி புரிஞ்சுட்டுருக்கூடாது. அந்த இடத்துல எல்லாமே நான் தான் சொல்லச்சே, இப்போ அந்த அத்வைதத்தை சொல்கிறதுக்கும் சொல்கிற மாதிரி இது இப்போ இருக்குது. நான் தான் பூமி, நான் தான் ஆப்ப, எல்லாம் நான் தான் சொல்லச்சு, நான் தான் அந்த பூமியில் இருக்க கந்தம். ஆமாம், சுத்தியாக விதம் இருக்குது. அதனால தான் இல்லை, எதுவுமே பேசிஸே இல்லாமல் அந்த மதங்கள்லாம் இல்லை. இங்கே ஒரு பேசிஸ் இருக்குது, ஆனால் அவளுக்கு வேண்டிய போஷனை மாத்திரம் ஊதி பெருசாக்கி இதுதான் அப்படின்னு சொல்லிடுற, அப்படி கிடையாது. எல்லாத்தையும் அதாவது சொல்ல ஒரே எல்லாம் ஐக்க கண்டியம். இவ்வளோ வச்சனங்கள் சுற்றியில் இவ்வளோ வாக்கியங்கள் இருந்தாலும் ஒரு சென்ட்ரல் மெசேஜ் இருக்கும், சென்ட்ரல் தீம் இல்லாத எதுவும் நிலச்சி இருக்காது. சும்மா அப்படி கேட்கப்போன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், இங்கே ஒன்று சொல்கிறது அங்கே ஒன்று சொல்கிறது அங்கே ஒன்று சொல்கிறதுனா எப்படி ஒரு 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 இதுவும் சொல்ல முடியும், சொல்ல முடியாது. அதுக்காக நான் ஏதோ ஒரு சென்ட்ரல் தீம் வச்சுன்னு வச்சதுலாம் ஓரம் கட்டேன்னு சொன்னால் ஏதோ ஒரு போர்ஷன் மட்டும் எடுத்துட்டு அகம் பிரம்மாஸ்மி தத்துவம் அசின்ற வாக்கியங்கள் மட்டும் எடுத்து மகா, அது இருக்கிறதே சின்னதெல்லாம் அதை மகா வாக்கியமாக்கி மிச்சம் எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி ஊழிச்சிக்கிறேன்னு சொன்னால் அது வந்து அகடமிக்லி அண்டு இதுவாக ஒத்துக்க முடியாது. அது மாதிரி அனுபவம்னா எல்லாருக்கும் அனுபவம் தான், உங்களுக்கு மட்டும் அனுபவம் இல்லை, எல்லாருக்கும் அனுபவம் தான். அப்போ அனுபவ துவக்கம் போக முடியாது. பட் ரெகன்சிலேஷன் சொல்லச்சு, எதையும் பாதிக்காமல்
ரிகன்சல் பண்ணுறது தான் அக்ரியபிள் இது நாம். அப்படி பார்க்கச்சு விஷயத்தில் என்ன பண்ணாருன்னு கேட்டால் ஷரீராத்ம பாவத்தை வச்சுட்டு அதுக்கும் ஸ்ருதி இருக்குது, கடக ஸ்ருதின்னு பேர். அதுதான் அதெல்லாம் பேர் இருக்குது. கடக ஸ்ருதி வாக்கியம்னா என்னன்னா ரிகன்சல் பண்ணுறது, நானாக இருக்கேன். அதில் ஆழ்வார் திருவாயுமொழி தான் நம்ம சொல்லி கடல் ஞானம் செய்தன்லாம் வரைச்செல்லாம் அங்கே எல்லாமே எம்பெருமான் தான் இருக்கான்னு தாத்பரியமாக இருக்குது. எப்படி இருக்கான்னு கேட்டால் அந்தரியாமையாக எல்லாத்துக்கும் இருந்துட்டுருக்கான். யானை என்ன அறியலாது நிறைய இடத்துல அந்த மாதிரி காட்டுற எல்லாம் அந்தரியாமையாக பகவான் இருந்துட்டு அவன் தான் இருக்கான்னு சொல்கிற மாதிரி யாருது. இப்போ எப்படி சரீரத்துக்கு ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் நேம் ஃபார்ம்லாம் வச்சு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஆத்மா பிரிஞ்சு போயிடுத்துனா அப்புறம் யாரும் மறிக்கவே போகிறதில்ல. அது அது மாதிரி இதில் பிரம்மமானது எல்லாத்துலையும் இருக்கிறதுனால தான் அது அதுவாக இருந்துட்டுருக்கு. அப்படி அப்போ அதுக்கு அது அதான்னு சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, எல்லாமே அதான் சொல்கிறது தப்பு இல்லையா இல்லையா. அது மாதிரி இங்கே போகிறது ஏ செய்வ சாத்விகா பாவாக. இப்போ மேலே சொல்லப்பட்ட சாத்விகமான பாவங்கள், பாவங்கள்னா நிலைகள்னு வச்சுக்கலாம், எல்லாம் வஸ்துவாக வச்சுக்கலாம். ராஜசாக தாமசாச்ச எல்லாம் மற்ற ஏவேதி தான் வித்தி, என்னிடமிருந்தே அவைகள் தோன்றுகின்றன. இல்லை என்னிடத்துல எல்லாம் இருக்கு, ஆனால் நது அகம் தேஷு தேமயி, நான் அவைகள் இல்லை அவைகள் என்னிடத்தில் இருக்கின, என்னிடத்துல தான் தோன்றது. அவைகளை நம்பி இருக்கே ஒழிய நான் அதை நம்பி இல்லை. எம்ப்ளாயீஸ் மாதிரி ஆஃபீஸில் போனால் நம்மளும் நினச்சிக்கலாம் நான் ஒரு நாள் வராட்டி என்ன வேலை ஆகுது பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருக்கலாம், ஆனால் வராட்டியும் வேலை நடந்து தான் இருக்க போகிறது. கம்பெனி இல்லாட்டி தான் எம்ப்ளாயிக்கு ப்ராப்ளமே தவிர எம்ப்ளாயில் இருந்தாலும் கம்பெனிக்கு ப்ராப்ளம் இல்லை, வேலை தான் கிடைக்க போகிறான். அது மாதிரி ஒரு இது. அது மாதிரி கிம் விசிஷ அபிதீயத்தை எதை பற்றி சொல்கிறேன்னு கேட்டால், சாத்விகாக ராஜசாக தாமசாகாச்சு ஜெகதி போக்யத்வேன தேகத்வேன இந்திரியத்வேன தத்தத் ஹேத்துத்வேனச்ச அவசிதா ஏ பாவாக தான் சர்வான். இப்போது இந்த பிரகிருத்தியை வந்து இன்னொரு ரூபத்தில் பார்க்கலாம். போக்யம் போக உபகரணம் போகஸ்தானம். பிரகிருத்தியை வந்து நம்ம சரீரம்னு மொத்தமாக ஒன்று பார்த்துட்டோம். சரீரம்னு என்னன்னு கேட்டால் சரீரமே ஒரு கங்க்ளாமரேஷன் தான், ஒரு கூட்டு தான் அமைப்பு. அது போக்யமாக இருக்குது, போகஸ்தானமாக இருக்குது, போகத்துக்கு உபகரணமாகவும் இருக்குது, போகத்துக்கு உபகரணமாகவும் இருக்குது. ஆத்மாவானது இந்த சரீரத்தில் இருந்துருக்கு. அப்போ போகஸ்தானமாக சரீரமான இருந்துருக்கு. போக்தானா ஆத்மா, என்ஜாயர் வந்து ஆத்மா. அப்போ சரீரம் வந்து என்னவாக இருக்குது, முதல்ல போகஸ்தானமாக இருக்குது. ஆத்மா அப்படி எங்கேயோ போய் ஸ்பேஸில் அப்படி இருந்து என்ஜாய் பண்ண முடியாது, அதுக்குற இடம் ஒன்று இருக்கிறதுக்கு. அதனால் இங்கே இருந்துருக்கு, போகஸ்தானமாக இருந்துருக்கு சரீரம். போக்யமாகவும் இருக்குது. ஏன் போக்யமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரி நமக்கே தோன்றுறது. நம்ம கண்ணாடி முன்னாடி பார்க்குறோம், ஆஹா எவ்வளோ நல்லா இருக்கும் இன்றைக்கும் ஒரு தோன்றுறது இல்லையா. ஒருத்தரை பார்த்து ஒரு சந்தோஷப்படுறதுக்கு அது ஒரு அதுவும் ஒரு போக்யம் தானே. தோன்றுறது எப்பயோ தோன்றது, நீங்கள் ஒத்துக்கலனாலும் எப்பயோ நம்ம நம்ம அறியாமே அது அது தோன்றுறது சரியா. அப்புறம் என்ன பண்ணுறோம், போக உபகரணமாக இருக்குது, எதையோ எடுத்து சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம். அப்போ கைகள்லாம் கொடுத்துருக்கா இல்லையா, போய் எடுத்து சாப்பிட்றதுக்கு. அப்போ எல்லாம் போக உபகரணம், இந்திரியங்கள்லாம் போக உபகரணமாக இருக்குது. சில சமயம் சரீரமே போக்கியமாக இருக்குது, சில சமயம் அது எப்பயுமே அது போகஸ்தானமாகவும் இருந்துருக்கு. இப்படி போக்யத்வேன தேகத்வேன, போக்யத்வேன சொல்லி தேகத்வேன இந்திரியத்வேன தத் ஹேத்துத்வேன, அதுக்கு காரணம் உபகரணங்களாக இருக்குது. அவஸ்திதா அவஸ்திதா ஏ பாவாக, இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் தான் சர்வான் மத்தையே உற்பன்னான், என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. நான் அவைகளை தோற்றுவிக்கிறேன் அதனால தான் அவைகள் தோன்றுகின்றன அர்த்தம். சாங்கியன் மாதிரி பிரகிருத்தியே இவால்வ் ஆகுதுன்னு சொல்லலை, நான் தான் அவைகளை தோற்றுவிக்கிறேன். வித்திதே மத் சரீரத்தையா மையே அவஸ்தா இது, எனக்கு சரீரமாக அவைகள் என்னிடத்தில் இருக்கின்றன. நது அகம் தேஷு ந அகம் கதாச்சிதபி ததாயத்த ஸ்திதி, அவைகளில் நான் சார்ந்து இல்லவே இல்லை, என்னிடத்தில் அவைகள் இருக்கே ஒழிய அவைகளில் போய் நான் இருக்கேன்றது கிடையாதுன்னு தாத்பரியம். அந்யத்ர ஆத்மாயத்த ஸ்திதித்வேபி ஷரீரஸ்ய ஷரீரனே ஆத்மன ஸ்திதோபி உபகாரோ வித்தியதே. மிச்ச இடங்கள் ஆனால் அது மாதிரி இருக்கலாம். பெருமாள் வந்து அதுக்கு அர்த்தம் சொல்ற உடனே, சரி அர்த்தத்தை வந்து அப்படியே புரிஞ்சுட்டு வச்சுக்கோ குழப்பமா இருக்கும். எல்லாம் எனக்குள்ள இருக்கு, எல்லாம் எனக்குள்ள இருக்கு, எதுக்குள்ளே நான் இல்லைன்னு சொன்னா வச்சுக்கோங்க என்ன தாத்பரியம் அதுக்கு. ஆசிரிய
ஐ எம் நாட் டிபெண்ட் ஆன் அர்த்தம். அதான் அர்த்தம் அதுக்கு. எல்லாம் என்ன ஆசிரிச்சு இருக்கு, நான் எதையும் ஆசிரிச்சு இல்லைன்னா தாத்பரியம் அதுக்கு. அதுக்காக தான் அப்படி போட்டிருக்காரு, ஆயத்தன் போட்டிருக்கோம். இல்லாட்டி புரிஞ்சுக்க முடியாது. எல்லாத்துக்குள்ள எல்லாம் எனக்குள்ள இருக்கு, நான் எதுக்குள்ளே இல்லைன்னு சொன்னா வச்சுக்கோ புதிரா புரியாத புதிராயிடும். அதான் அப்படி போட்டுட்டார். இப்ப சொன்னார் அதுக்கு அர்த்தம், அதுக்கு அர்த்தத்தை திருப்பி சொல்ல பாருங்க. அந்நியத்திர ஆத்மாயத்த சிதித்வே அப்படி ஷரீரஸ ஷரீரனே ஆத்மன சித்தோ அப்படி உபகாரோ வித்தியதே. மிச்ச இடங்கள்லாம் சரீரத்தினால ஒரு டிபெண்டன்சி இருக்கு, ஆத்மாக்கு ஒரு ஃபேவர் இருக்கு, உபகாரமாக இருந்துட்டுருக்கு. ஆனால் எனக்கு எந்த விதமானதும் கிடையாது. மமது தைஹி ந கஷ்டித் ததாவித உபகார கேவலம் லீலாயுவ பிரயோஜனம் வித்தியத்தா. மிச்ச ஆத்மாக்களுக்கு சரீரம் அப்படி தான் இருக்குன்னு சொன்னால் கூட சரீரமானது ஆத்மாவை நம்பி இருக்கு. பட் நமக்கு கர்ம வருஷத்தினால நமக்கும் ஆத்மா சரீரத்தை நம்பி இருக்குன்னு இருக்குது. இருந்தாலும் இந்த சம்பந்தத்தில் சரீரத்தினால ஆத்மாவுக்கு பிரயோஜனம் இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னோடய கேஸில் பார்த்தா எனக்கு அவைகள்னால எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா அவாப்த சமஸ்த காமக. சரி அப்போனா எதுக்கு இருக்கு அப்படி கேட்கலாமா இல்லையா? உபயோகம் இல்லாத வஸ்து யாரும் வச்சுக்க மாட்டாங்க. எதுக்கு வச்சுப்பா? ஏன்னா எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொன்னால் யார் வச்சுப்பா? யாரும் வச்சுக்க மாட்டா. அதுலேருந்து ஃப்ரீயாகுதுன்னு பார்ப்பான்னு கேட்டால் லீலா ஏவன் போட்டுட்டார். இதுக்கெல்லாம் பெரிய வியாக்கியானம் இருக்குது. தயாசதகம் இத்தியாதி ஸ்துதிகள் தான் அதுக்கெல்லாம் பிரமாணமாக இருந்துட்டு. ஒரு கருணையினால் சிருஷ்டியை பண்ணிகிட்டே இருக்க இந்த ஜீவாத்மாக்கெல்லாம் திருப்பி கலைவரத்தை அடைஞ்சு நல்ல சரீரத்தை அடைஞ்சு ஒரு புண்ணிய கத்திக்கு போகட்டும்ன்றதுக்காக தான் சிருஷ்டியே. இல்லை சிருஷ்டி எதுக்கு கேட்கலாம்? இப்போ உங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறார். அப்போ எதுக்கு சிருஷ்டி பண்ணுறதுன்னு கேட்டால் எனக்காக பண்ணல, அந்த ஜீவாத்மாக்காக பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஏதோ ஒன்று தேடணும் அதுக்காக இல்லையா? இப்போ ஞானம் எப்படி ஏற்படும்? இப்போ படிக்கிறானோ படிக்கலையோ ஸ்கூல்னு ஒன்று கட்டி நாலு வாத்தியார் அப்பாயின் பண்ணி பரீட்சை வச்சு அந்த செட்டப் இல்லாட்டி எப்படி படிக்கிறது? பாதி பேருக்கு போகிறதுக்கே இஷ்டம் இல்லை. அப்போ ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஆற்றுல அம்மா என்ன பண்ணுறோம் கூட உட்காந்து படிக்க வச்சு எத்தையோ போய் மார்க் வேண்டாம் தேவையில்லைன்னு ஒரு சிஸ்டம் போகணும். இவன் வந்து அட்லீஸ்ட் லோகத்துக்காகவாவது நான் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறதுக்காக. அதனால் அந்த மாதிரி வரும் சிருஷ்டியை தனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அதனால். சரியா? திரிபிர் குணமயிர் யோ பாவை ஏபிஹி சர்வமிதம் ஜகத்து மோகிதம் நாபிஜானாதி மாமேபிய பரமவியம். 13. சரி இந்த மாதிரி சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் இருக்கு அர்ஜுனன் கேட்குறாம நம்ம பாவிச்சுக்கணும். அப்படின்னா ஏன் உண்மை எல்லாரையும் பார்க்க முடியலை இல்லையா? ஏன் உண்மையில் உண்மை வந்து எல்லாருமே பார்க்க முடியலை சொல்கிறார். திரிபிஹி குணமயைஹி பாவைஹி, 3 விதமான குணங்கள் இருக்குது. சத்தம் என்ன, ரஜஸ் என்ன, தமஸ் என்ன. அப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சத்வரஜஸ்தமோ குணங்களால் கலந்து கட்டி இருக்கு. அவைகள் என்ன பண்ணுறது? இப்போ சர்வவிதம் ஜெகத்து மோகிதம், எல்லாம் மோகிச்சு போயிருக்கு, ஜெகத்து முழுக்க மோகிச்சு போயிருக்கு. எதனால? இந்த குணங்கள்னால. ஏபிஹி குணமயைஹி திரிபிஹி, இதனால. அதனால் ந அபிஜானாதி மாம், ந அபிஜானாதி மாம், என்னை யாரும் அறிவதில்லை. என்னென்ன? ஏபியக அவ்வயம் பரம், இவைகளை காட்டிலும் அவ்வியமாக மாறாத வஸ்துவாக. இப்போ பால் தயிர்லாம் இருக்குது, பால் தயிருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் வெண்ணன்னு ஒரு வஸ்து இருக்குதுன்னு நமக்கு பரம்பரை யாராவது சொன்னால் தெரியும். இல்லாட்டி எப்படி தெரிய போகிறது நமக்கு? அப்போ ஆக்சிடென்ட் டிஸ்கவரி இருக்கலாம். அந்த பாத்திரத்தை போட்டு ஊர்லேருந்து அத்தையில் ஒரு சில தயிர் ஏதாவது கொண்டுருவா கிராமத்துலேருந்து, அப்போ பஸ்ஸில் பஸ்ஸில் கொண்டு வச்சுங்க அதை போட்டு, அது இங்கே வரத்துக்குள்ளே என்ன ஆகும், குலுங்கி குலுங்கி அப்போ டிஸ்ட்ரிக்ட்டு அதோ ஒன்று வெளில வந்துருக்கும் அதுலேருந்து. அப்போ நம்ம தெரியுது, ஓ பால்லேருந்து ஏதோ வருது, இல்லை தயிர்லேருந்து வருது தெரியுது. அந்த மாதிரி ஆக்சிடென்ட் டிஸ்கவரி தான். இல்லாட்டி நம்ம எங்கேயும் போகாமல் வாங்கி காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுருக்கோம் வச்சுக்கோங்க, இல்லை தயிர் சாப்பிட்டுருக்கல வெண்ணெய் எடுக்கலாமேனு ஒருத்தர் சொன்னால் தான் ஓ தயிரில் மாறாத வஸ்து இருக்குது அப்படின்னு தெரியப்படுது. ஏன் தெரியல, தயிரே போக்கியமாக இருக்குது. அப்போ தயிருக்குள்ளே வெண்ணெனும் இருக்குது, அது இன்னும் ருச்சியாக இருக்குன்னு நான் சொன்னால் தான் தெரிய போகிறது. அதனால் அப்படி மாம் ஏபியா பரம் அவ்வயம் ந அபிஜானாதி. ததேவம் சேத்தனா சேத்தனாத்மகம் கிருஷ்ணம் ஜெகத்து மதியம் காலே காலே மத்த ஏவ உற்பத்தியதே மயிச்ச பிரளியதே மையேவ அவஸ்திதம் மச்சரீரபூதம் மதாத்மகம் ச. தது ஏவம், இப்படி சேத்தனா சேத்தனாத்மகமாக இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணம் ஜெகத்து, இந்த ஜெகத்து முழுக்க சேத்தனமும் அச்சேதனும் கலந்து கட்டி இருக்குது, பிரிக்க முடியாமல் இருக்குது, சேத்தனமும் அச்சேத்தனும் கலந்து கட்டி இருக்குது. ஜெகத்து மதியம் காலே காலே, ஒரு ஒரு சமயம் என்ன இருந்தது? மத்தையே உற்பத்தியத்தே, என்னிடமிருந்து உற்பத்தி ஆகின்றது. மயிச்ச பிரளியத்தே, சுவாமி தேசிகன் சொல்கிறார் பிரளயம்னா என்னன்னு கேட்டால்
பால்ல ஜலத்தை கலக்கிறான். பாலில் ஜலத்தை கலந்துட்டா இது ஜலம் இது பால்னு சொல்ல முடியாத மாதிரி லயத்தை அடைஞ்சிருக்கு. அப்புறம் அதை காய்ச்சினா தான் ஜலம் போகிறது இல்லையா, அதுக்கும் ஜலம் போகிறதில்ல. அப்போ அது மாதிரி பாலில் எப்படி ஜலம் கலந்து போயிருக்கோ அதுதான் லயம். அப்போ தன்னுடைய ஜலம் என்ன பண்ணுறது, தன்னுடைய ஐடென்டிட்டி இழந்துடுறது. பாலில் கலக்கிற ஜலம் தனக்கு இருக்கக்கூடிய நேம் அண்ட் ஃபார்மை இழந்துடுறது. அதுதான் அப்படி பிரம்மத்தின் இடத்துல ஜெகத்தானது லயத்தை அடைஞ்சிடுறது. இந்த பால் காய்ச்சறதுன்றது ரொம்ப சாதாரணமான காரியம், கஷ்டமான காரியம் கூட. ஏன்னா நம்ம எப்போ கவனத்தை சிதற விடுறோமோ அப்போ தான் பொங்கும். அவ்வளோ நேரம் அங்கேயே இருப்போம், அவ்வளோ நேரம் அங்கே தான் இருப்போம். அப்போ தான் ஃபோன் வரும், இல்லை காலிங் பெல் அடிப்பா, இல்லை ஏதோ ஒரு இது. அப்போ வெளில போக மாதிரி அப்போ டக்குன்னு பொங்கிடும். அவ்வளோ நேரம் அங்கே இருக்க யாருக்கும் தெரியாது, அந்த பொங்க விட்ட தான் எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி ஒரு கவிஞன், கவினா யாருன்னு கேட்டால் சாதாரணமான விஷயங்களை கூட அசாதாரணமான விஷயங்களை பார்க்கறவங்க கவி, கிராந்த திருஷ்டிகின்னு சொல்லுவாள். இப்போ பால் பொங்குறதுன்றது என்ன பெரிய சமாச்சாரமான, டெய்லி அடுப்படியில் இருக்கிறவங்களுக்கு என்ன பெரிய பிரமாதம், பால் அடுப்பு வச்சா பொங்க போகிறது. இதெல்லாம் சொல்ல முடியும்னா ஒருத்த சொல்கிறான், பாலும் ஜலமும் ஒரு திக் ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்கணுன்றதை காட்டுறதான், ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்குன்றத பாலும் ஜலமும் காட்டுறதான். பாலை கறந்து வச்சா வச்சா ரொம்ப திக்காக இருக்குது, சரி கொஞ்சம் போகிறோம் ஜலம் விட்டாலாம். ஜலம் விட்டவுடனே இது அந்த காலத்து இது, இந்த காலத்து அடுப்பு இல்லை, விறகடுப்பில் வச்சுருக்கா வச்சுக்கோங்க. ஜலம் விட்டோடனே பால் என்ன பண்ணித்தான், ஃப்ரெண்டு வந்திருக்கான் இல்லையா, பாலினால ஒன்றுமே இல்லையே, ஒரு கலர் கூட இல்லை அவனுக்கு, ஒரு டேஸ்ட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு பால் என்ன பண்ணித்தான் தன்னுடைய கலரை டேஸ்ட்டு ஜலத்துக்கு கொடுத்துதான். ஃப்ரெண்டு ஒன்றா எடுத்தா இப்போ வெறுமை இல்லை அடுப்பில் வச்சுருக்கா, சூடு அதிகமாக இருந்தா, சூடு அதிகமான ஜலம் நினச்சி தான் ஒன்றுமே நான் இல்லாமல் இருந்தேன், என் ஃப்ரெண்டு எனக்கு ஒரு பேரையும் கொடுத்தான் இதையும் கொடுத்தான், அதனால் நான் முதல்ல வந்து இந்த ஹீட்டுக்கு நான் என்னை விடுறேன்ட்டு என்ன பண்ணிட்டு எவாபரேட் ஆக ஆரம்பிச்சது. இப்போ எவாபரேட் ஆக ஆரம்பித்த உடனே பால் பார்த்து தான், இவன் நண்பன் போகிறானே இவன் மட்டும் கஷ்டப்படுதான் நானும் போகிறேன்னு ஜலத்தை பின்தொடர்ந்து பால் மேலே வருதான் அப்படியே தானும் இது காத்துட்டேன். அப்ப என்ன பண்ணுவாங்க அந்த காலத்துல, இந்த காலத்துல இல்ல, ஜலத்தை தெளிப்பா, ஜலத்தை தெளிச்சா திரும்பி பால் ஆகும், திரும்பி கீழே போகும். அப்ப ஃப்ரெண்டு திரும்பி வந்துட்டான்னு தானும் திரும்பி அடங்குறதா. இந்த மாதிரி இந்த பாலும் ஜலமும் என்னத்தை காட்டுதுன்னா அப்படிப்பட்ட ஒரு நட்பை காட்டுறதுன்னு ஒரு ஒரு கவிஞை எழுதலாம். எதுக்கு இவ்வளவு தூரம் சொன்னோம்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு சொன்னதான் தெரியறது, இல்லாத தெரிய போறது இல்ல. அந்த மாதிரி ஒரு கவி சொன்னான். அம்ம தேசிகன் சொல்கிறார், எப்படி பாலில் ஜலமானது கலந்து போகிறதோ அப்போ அப்போ பாலை பார்த்தா இதில் போய் ஜலம் இருக்குன்னு பழையன கண்ணுக்கு தெரியும். பால்காரன் எப்படி பால் கொடுத்தாலும் நம்ம தெரிஞ்சிடலாம், நீ பால் பயங்கர தண்ணின்னு சொல்லிடுவோம், இருந்தாலும் பொதுவாக தெரியாது பால் அப்படி. ஆமாம், அதாவது இப்போ சொன்னோம் ஜலத்தில் பாலை கலந்தால் தெரியாதுன்னு சொன்னோம், அந்த மாதிரி இருக்குது வித்தியாசம் தெரியல. சரி, அப்ப ஏவ மையேவ அவஸ்திதம் மத் சரீரபூதம் மதாத்மகம் ச, எனக்கு சரீரமா இருந்துட்டு என்னை ஆத்மாவாக உடையதா இருந்திருக்கு, இது அகமேவ காரியாவஸ்தாயாம் கரணாவஸ்தாயாம் ச சர்வ சரீரத்தையா சர்வ பிரகார அவஸ்தித, காரியமா இருக்கிறது என்ன காரணமா இருக்கிறது என்ன நான் தான் இருந்துட்டு இருக்கேன் எப்பயும். ஏன்னா பிரம்மமானது பிரம்மமா எப்பயும் மாற்றமே இல்லாமல் இருந்துட்டு இருக்கு, ஆனா பிரகிருத்தியானது காரியாவஸ்தையில விதவிதமான நேம்ஸ் அண்ட் ஃபார்ம்ஸ் இருக்கு, ஆனால் காரணாவஸ்தைக்கு போச்சே ஒன்றுமே இல்லாமல் ஒரு உருண்டையாக மட்டும் இருக்க போகுது. ஜீவாத்மாவும் காரியாவஸ்தையில் ஒரு ஒரு சரீரத்தை எடுத்துட்டு ஒரு பேரை வச்சுட்டு இருக்கான், அதே காரணமாக லயத்தை அடைச்சு அவன் என்ன பண்ண போகிறான், கலந்து கட்டிட்டு எந்த சரீரமும் இருக்காது, அப்படியே ஒரு ஞானமே இல்லாமல் மொத்தமாக சங்குச்சிதமாக ஒரு இது போல இருந்துருப்பான். ஆனால் அவனுக்கும் அப்போ டிஸ்டிங்க்டாக ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லவே முடியாது, டிஸ்டிங்க்டாக இருக்கும் ஆனால் இருக்குன்னு சொல்ல முடியாத தாற்பயம். எப்பயுமே ஆத்மா வந்து அனாத்மாவோட கலந்து போயிடாது கண்டிப்பாக, பட் வேறன்னு சொல்ல தெரியாத அளவுக்கு ஒட்டின் இருக்கும் தாற்பயம். சரியா, அத்த காரணத்வேன சேஷித்வேன ச ஞானா தசங்கேய கல்யாண குணகணைஹி ச அகமேவ சர்வைஹி பிரகாரைஹி பரதரஹ, நான் எப்படி பரமா இருக்கேன்னா காரணத்வேன காரணமா இருக்கிறதுனாலையும் சேஷித்வேன சர்வசேஷியா இருக்கிறதுனாலையும் ச, அது மட்டும் இல்லாம ஞானாதி அசங்கேய கல்யாண குணகணைஹி ச அகமேவ சர்வைஹி பிரகாரைஹி பரதரஹ. ஏன்னா சில சமயம் இந்த மாதிரிலாம் விசேஷங்கள் போடணும். ஏன்னா நம்ம சம்பிரதாயத்தில் மாத்திரம்
நித்திய சூரியர்களுக்கும் பெருமாளுக்கும் சில சாமியங்கள் உண்டு. நித்திய சூரியர்களும் எப்பயும் மாறாமல் இருந்துட்டுருக்கா, எப்பயும் அவளுக்கு பிறப்பு கிடையாது, கர்மா கிடையாது. அப்போ கர்ம வசம் இல்லாதான் பெருமாள் சொன்னால் நித்திய சூரியலும் கர்ம வசம் கிடையாது, எப்பயுமே அவள் கர்மால் சம்மந்தப்பட்டதே இல்லை. ஆனால் என்னன்னு கேட்டால் அவளுக்கு சுவாபாவிகமாக கிடையாது, அதாவது அவள் பராதீனால் இருந்துட்டுருக்கா. சுவாதீனமாக இருக்கிறது பெருமாள் மட்டும்தான். அதனால தான் பாஷ்யக்காரர் ஆரம்பித்து சுவாதீன அப்படின்னு அறிவிக்கார். முதல்ல எல்லாமே தனக்கு அதீனமாக இருந்துருக்கு. ஆனால் நித்திய சூரியர்கள் எப்படி கேட்டால் அவளை சுவாதீனம் கிடையாது, பராதீனம் தான். அவளுக்கு இருக்கக்கூடிய சத்தையெல்லாம் கூட பெருமாள் கொடுக்குறது தான். பட் இருந்தாலும் சில தன்மைகள்லாம் அவளுக்கும் பொருந்தும், சில லட்சணம் சொல்லிச்சு அவளுக்கும் சில லட்சணம் பொருந்தும், நம்ம தடுக்க முடியாது. அப்போஸ் ஜகத் வியாபாரம் பண்ண முடியாது, சிருஷ்டி பண்ண முடியாது, ஸ்ரீயபதித்துவம் கிடையாது. தவிர மிச்சம் எல்லா பெருமாளுக்கும் சொல்லக்கூடிய குணங்கள்லாம் கூட அவளுக்கும் போய் நிற்கும் சிலதுலாம். ஏன்னா அவளுக்கும் எப்பயுமே அபகத பாப்பம் இங்கே சம்பந்தமே கிடையாது அவளுக்கும். அது மாதிரி இங்கே போட்டுட்டாரு, ஞானாதி அசங்கேய கல்யாண குணகணைச்ச அகமேவ சர்வைஹி பிரகாரி பரதரா, நானே மேலாக இருக்கிறேன். மத்தகா அந்நியத்து கேனாப்பி கல்யாண குணகணேன பரத்தரம் ந வித்தியதே, அசங்கேயமாக இருக்கக்கூடிய கல்யாண குணங்கள் யார் யாரும் கிடையாது, என்ன தவிர யாரும் கிடையாது. ஏவம் பூத்தம் மாம் திரிபியஹ சாத்விக ராஜச தாமச குணமயேபியஹ பாவேபியஹ பரம் மத் அசாதாரணை கல்யாண குணகணை தத்தத் போக்யதா பிரகாரை ச பரம் உத்கிருஷ்டதமம் அவ்வயம் சதா ஏகரூபம் வி சரி. அதாவது இப்படி இருக்கக்கூடிய என்னை திரிபியா, திரிபியகனா அந்த மூன்றுகளை காட்டிலும், எந்த மூணு? சாத்விக ராஜச தாமச குணமயேபியஹ. இப்போ பிரகிருத்தியில் கூடிய எல்லா விஷயங்களும் இந்த மூணு குணங்களால் மாறி இருக்கு. அவைகளிலிருந்து அவைகள்னது பாவேபியா. இப்போ எல்லாம் நான் தான் சொன்னாருன்னோ, எல்லா நானாக இருந்தாலும் அவைகளை காட்டிலும் நான் வேற, அவைகளை காட்டிலும் நான் மேம்பட்டவன் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். எல்லா பாவேபியா பரம் மற்ற அசாதாரணைகி, எனக்கே அசாதாரணமாக இருக்கக்கூடிய சாதாரணமாக இருக்குதுன்னு சொன்னால் எல்லா நிறைய இடத்துல இருக்கிறது, அசாதாரணமாக இருக்குதுன்னு சொன்னால் ஒரு இடத்துல யூனிக்காக இருக்கிறது, எனக்கே அசாதாரணமாக இருக்கக்கூடிய கல்யாண குணகணங்களால் தத்தத் போக்ய போக்யதா பிரகாரைகி, அந்த போக்கியமான வஸ்துக்களிடமிருந்து ச பரம் உத்கிருஷ்டதமம் அவ்யயம் மாறாமல் சதா ஏகரூபம் எப்பயும் ஒரே ரூபத்தோடு அபி தைஹி ஏவ திபிஹி குணமயைஹி நிஹீனதரைஹி க்ஷணவித்வம்சிபிஹி பூர்வகர்மானுகுண தேகேந்திரிய போக்கியத்துவன அவஸ்தைஹி பதார்த்தைஹி மோகிதம். இப்போ அவைகளாலேயே கலந்து கட்டி இருக்கக்கூடிய, இல்லை அவைகளால் மோகிச்சிருக்கக்கூடிய இந்த ஜகத்திற்கே தேவ திரியங் மனுஷ்ய ஸ்தாவராத்மனா அவஸ்தம் இதம் ஜகத்து நாபிஜானாதி. எப்பயுமே ஜகத்துக்கு தெரிய போகிறது இல்லை, இதில் ஜகத்துனா அந்த இடத்துல சேத்தனனும் இருக்கக்கூடிய ஜகத்துன்னு அர்த்தம். அந்த சேதன் எப்படி இருக்கான்னு கேட்டால், தான் எடுத்திருந்த இதுவே தானாக நினச்சின்னு இருக்கான். என்ன சரீரம் எடுத்துருந்த எல்லாம் எல்லா ஜீவராசிகளும் அபினிவேசம் உண்டு, மனுஷனுக்கு மட்டும்தான் இல்லை, எந்த ஒரு ஜீவராசிக்குமே தன்னை காப்பாற்றிக்கணுன்ற எண்ணம் உண்டு. அது எறும்புலேருந்து எல்லாத்தையும் பார்க்கலாம், ஒரு ஆபத்து தான் எல்லாம் ஓடுறது, எல்லாம் ஓட தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு. ஏன்னா அந்த சரீரம் தான் தான் நினச்சிட்டு தன்னை எண்ணம் அதுக்கு இருக்குது. அப்போ அது என்ன இருக்குன்னு கேட்டால், இந்த இந்த குணமயி இருக்கக்கூடிய உலகத்தோட கலந்து கட்டி இருந்துட்டு அஞ்ஞானத்தினால என்னை அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றன அப்படின்னு சாதிச்சார். கதம் ஸ்வதையேவ அனபதிக்க அதிசயானந்தே நித்திய சதா ஏகரூபே லௌகிக வஸ்து போக்கியதா பிரகாரி ச உத்கிருஷ்டதமே துவயி சிதே அபி இல்லையா. இப்போ ஒரு விஷயத்தை பார்த்தாலே அதில் விடப்பட வேண்டிய விஷயம்னு ஒன்று இருக்கும், நித்தியமாக இருக்கிற வஸ்துன்னு ஒன்று, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லது கெட்டது கலந்துருந்தா சாமானிய எல்லாருக்கும் ஒரு ஞானம் தோணலாம், இதுதான் எடுத்துக்க வேண்டியது, இதை விட வேண்டியதுன்னு தோணலாம். கதம் ஸ்வதையேவ அனவதிக்க அதிசயானந்தே நித்திய சதா ஏகரூபே லௌகிக வஸ்து போக்கியதா பிரகாரை ச உத்கிருஷ்டதமே, அப்படி அவைகளை காட்டில் வேற இருக்கக்கூடிய உன்னை அத்தியந்த நிஹீனேஷு குணமயேஷு அஸ்திரேஷு பாவேஷு சர்வசிய போக்திருவர்க்கிய போக்கியத்த புக்தி உபஜாயத்தை இத்தியத்திராக. எப்படி மிச்ச விஷயங்கள்லாம் பார்த்தா அவைகள் போக்கியமாக தெரிகிறது, நீ தான் போக்கியமாக இருக்க, நீ போக்கியமாக இருக்குச்சு, உன்னை தவிர உன்னை காட்டில் வேற இருக்கக்கூடிய இந்த லோக விஷயங்கள்ல எப்படி போக்கியதா புத்தி, போக்கியதா புத்தினா இது எனக்கு போக்கியம் அப்படின்னு இருக்கணும். அதான் வைராக்கியம் ஏற்படுறதுக்கு அந்த மாதிரி இப்போ ஸ்துதியெல்லாம் இருக்குது. க்ஷோணிக்கொண்டு சதாம்ச பாலன கலான்லாம் சொல்லிச்சு வைராக்கிய பஞ்சத்தை சொல்கிறார். அதுக்கு முன்னாடி பஜகோவிந்தத்தில் மா குரு தன ஜன யௌவன கர்மம்லாம் அங்கே ஒரு சக்கராச்சாரியர் எழுதியிருக்கார். அந்த மாதிரிலாம் எதுக்கு எழுதினா, இதெல்லாம் அழியக்கூடிய வஸ்துக்கள், இதில் அழியாமல் இருக்கக்கூடிய வஸ்து பிரம்மம் மாத்திரம்தான் சொல்கிறதுக்காக. அப்படி போக்கியத்துவ புத்தி எப்படி எல்லாருக்கும் இருக்குது, இத்தர விஷயங்களில் ஒன்றை தெரிஞ்சிக்காமல் இந்த விஷயம்லாம் ஒன்று மூடின்னு இருக்க மாதிரி இருக்குது.
அவைகள் தான், அவைகளே மட்டுமே போக்கியமா பாக்குற புத்தி எப்படி வந்ததுன்னு கேட்டா, தெய்வி ஹேஷா குணமயி மமமாயா துரத்தையான்னு போட்டுண்டார். தெய்வினா டிவைன், தேவனால திவு அப்படின்னு ஒரு தாத்துரியம் வருது. பூமி சம்பந்தம் இல்லாதது தெய்வம், மேலேருந்து வருதுன்னு சொன்னோம்னா அதனால தெய்வம்னா எல்லாம் மேலே பார்க்கறதுக்கு காரணம் என்ன, பூமி சம்பந்தம் கிடையாது எல்லாமே. தெய்வம்னா இன்னொன்று ஃபேட் அர்த்தமும் உண்டு, தெய்வம்னா ஃபேட்னு அர்த்தம் உண்டு. நம்ம முறையில் சொல்லியிருக்கோம் நினைக்கிறேன், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலித்தரம்னு குரல் எழுதியிருக்கார். என்ன சித்தியத்தி, அதே அர்த்தம் தான், புருஷகாரம் தெய்வம் கிம் பத்திரங்கிறது வரும். ஸ்லோகம் இருக்கு, மனப்பாளம் வரல, ஞாபகம் வரல, இதே அர்த்தம் தான் கிட்டத்தட்ட. அங்க ஹேகேன சக்கரேன அர்த்தம், தெய்வத்தால் மட்டும் நடக்காது புருஷகாரம் தேவைன்னு அங்க தாத்பரியம். அந்த இடத்துல கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு இப்போ சொல்ல போகிறதுக்கு. இந்த குரலில் என்ன அர்த்தம்னா, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த குளித்தரும். என்ன அர்த்தம் அதுக்கு, தெய்வத்தால் ஆகாது, தெய்வத்தால் ஆகும், தெய்வம்னா நம்ம என்ன கடவுள் நினச்சிருக்கோம், கடவுளாலேயே முடியாதுன்னு சொன்னால் கூட முயற்சி பண்ணால் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும்னு அர்த்தம் பண்ணோம்னா கண்டிப்பாக முடியாது. தொய் பிரவர்த்தே மமக்கும் பிரயாசி, தொய்ய பிரவர்த்தே மமக்கும் பிரயாசி தெய்வம் சொல்லியிருக்காரு. இப்போ தொய் அப்பிரவர்த்தே மமக்கும் பிரயாசின்னு சொல்லியிருக்காரு, அப்போ எதுக்கு ரிகன்சல் பண்ண முடியாது. அவர் நோன்னு ஃபைல் தூக்கி போட்டாச்சுன்னா போட்டதான், திருப்பி எடுக்க முடியாது. அவன் முயற்சியே பண்ண வைக்கலன்னா அப்படி இல்லை. இந்த இடத்துல தெய்வம்னா விதி, இந்த இடத்துல தெய்வம்னா விதி, இந்த இடத்துல இந்த ஜோசிக்கார சொல்கிறாங்கண்ணா என்ன சொல்கிறார், விதி பிரகாரம் கிடையாது, தெய்வ பலம் இருந்தால் நடக்கும்னு சொல்லுவாள் அவளும். அதான் ரைடர் ஒன்று போடுவாள், யாருமே முடியவே முடியும்னு சொல்ல மாட்டா அவள், அவளுக்கும் தெரியும். விதி பிரகாரம் பார்த்தா கட்டத்தை வச்சு பார்க்கச்சே இந்த ஜாதகத்துக்கு இந்த பலன் கிடையாது, ஆனாலும் தெய்வ பலம் இருந்தால் நடக்கும். ஏன்னா அது முயற்சி, எல்லாத்துக்கும் பலிக்குமா தெரியாது, ஆனால் சில விஷயங்கள் பலிக்கிறது. பெருவியிலே காலே இல்லைன்றான், இந்த முட்டிக்கே ஒன்றுமே இல்லைன்றான், ஆனால் ஆர்டிஃபிஷியலுக்கு வச்சுன்னு ஒலிம்பிக்ஸில் அவன் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினா இல்லையா, எப்படி வாங்கினான் அப்போ? அவனுக்கு பிறந்த விதி பிரகாரம் ரெண்டு கால் தான் பிறந்திருக்கான். அவனை நம்ம பார்த்தா நம்ம எப்படி ஓட முடியும், ஓடவே முடியாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் முயற்சி பண்ணி அந்த ஆர்டிஃபிஷியலுக்கு போட்டுட்டு அந்த பேரா ஒலிம்பிக்ஸில் போய் ப்ரைஸ் வாங்கினா இல்லையா, அப்போ முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரம் தருதே, அதுதான் அதுக்கு தாத்பரியம். அதுக்காக எல்லாத்தையும் மாத்திரம் சொல்ல முடியாது, அது எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணால் அதெல்லாம் மாறும்னு அர்த்தம். அது மாதிரி இந்த இந்த இடத்துல என்னன்னா தெய்வம்னா டிவைன் அர்த்தம், ஹேஷா குணமயி மம மாயா துரத்தியா. இந்த மாயை இருக்கே குணமயி, இந்த மூன்று விதமான குணங்களோட கூடிய இந்த மாயை இருக்கே துரத்தியா அத்தியா ஐனு தாத்து, அயனம்னா சொல்லும்போது மூமெண்ட் கடக்க முடியும்னு அர்த்தம். ஐ தட்சிணாயனம் உத்தராயணம், அயனம்னா மூமெண்ட், அத்தியான கடக்க முடியும், துர் அத்தியான கடக்க முடியாது. என்னுடைய இந்த மாயை இருக்கு, மூன்று குணங்களுடைய மாயை இருக்கு, இதை கடக்கவே முடியாது. இப்போ இந்த இடத்துல பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு மாயானா என்ன இப்போ. ஏன்னா மாயா இப்போ சொன்னேன்னா சில பேருக்கு சாதகமாக இருக்குன்னு, இப்போ பார்த்தா மம்ம மாயா துரத்தியா நான் அத்வைத்த மிக தோன்றதே என்னுடைய சொல்லிட்டாரு மாயினால்தான் எல்லாம் இருக்குது ஜெகத்துக்கு இருக்குது. அப்போ ஞானம் ஏற்பட்டால் மாயை போயிடும்னா அந்த மாயா இங்கே கிடையாது, ஏன்னா அப்படி ஒரு மாயை இருக்கவே முடியாது. இன்னொன்று மம மாயான்னு போட்டுனதுனால என்னுடைய மாயன்னு அத்வைத்தத்தில் சொல்ல முடியாது, நல்லா என்னுடைய ஆரம்பிச்சாலும் அத்வைத்தம் போயிடுது, மமானோடனே போயிடுது, பார்த்தீங்களா மமானோடனே அத்வைத்தம் போயிடுது. என்னுடைய அதில் என்ன லவ், என்ன இதில் காமெடி என்னென்னா, நிறைய பேர் மாதிரி இப்போ லெக்சர் கொடுத்துட்ருக்கா, நம்ம லேட்டஸ்ட் தான் வந்திருக்கோம், அதில் இந்த அத்வைத்த லெக்சர் கொடுத்து நிறைய பேர் இருக்கா, அவாவா அங்கே போய் எத்தையோ கேட்டுட்டு என்னமோ அத்வைத சாஸ்திரத்தை கரைச்சி குடித்த மாதிரி வந்து எங்கள் அத்வைத்தத்தில் எங்கள் அத்வைத்தத்துலன்னு பேசிகிட்டுருக்கா. அது என்னமோ உங்கள் அத்வைத்தம், உங்கள் அத்வைத்தம் சொன்னால் அத்வைத்தம் போச்சு, எங்கள் அத்வைத்தம்னா உங்கள் அத்வை, அதில் ஒரு மாமி ஃபோன் கேட்குறா ஏதோ இந்த ஆனந்தா லெக்சர் அட்டன் பண்ணிவிட்டு எங்கள் அத்வைத்தத்தை இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, என்னது பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா உங்களது மாதிரிலாம் இருக்கா, இதில் தான் பெருமை அவளுக்கு. இன்னும் இதில் பெருமை வேண்டிய இருக்குது, பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்தியான்னு நாங்கள் ஒத்துக்கல, அதை எங்ககிட்ட மேலே ஒன்லைன் டேக்லாம் இருக்குது, அந்த மாதிரி உங்கள் விசிட்டாத்வயத்தில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் இப்போ இல்லாமல் அத்வயத்துமே போயிடுது.
அத்வைத ஞானம் வரம் என்ன அத்வைதம் நின்றுக்கா தெரியல எனக்கு. இப்படிலாம் லோகத்துல அதுக்காக மாயான முதல் என்ன புரிஞ்சுக்கணும். இதுக்கு தான் ஞானத்தை சும்மா கொடுக்கூடாது, அந்த மாதிரிலாம் கொடுத்தா இந்த மாதிரி வேலை ஆரம்பிச்சிடும். ஒரு பாவம் எங்கடோ லேடி வந்து படிச்சுட்டு இருந்தா விசிஷ்ட அத்வைதம் இது ஆரம்பிச்சா அப்புறம் விட்டு போயிருந்த வேற விஷயம். அவாத்து பார்த்துல என்னமோ ஒரு இந்த ஏதோ ஆனந்தா சுவாமியினுடைய சிஷ்ய ஒரு லேடி ஏதோ ஆனந்தா வச்சு யாரும் தெரில என்னத்தை கட்டத்தில் இந்த இவ இந்த லேடிக்கிட்ட வந்து என்ன நீங்கள்லாம் விசிஷ்டாதம் படிச்சுட்டு கேள்வி விஷயம் கம் டு அத்வைதா அது இதுன்னு நீங்கள் தான் அத்வைதத்தை படிக்கிறதுக்கு போட்டு ஒரே டார்ச்சர். இப்போ பாவம் என்கிட்ட வந்து ஒரு நாள் ரொம்ப மாதிரி பண்ணுறா சார் எங்காத்து பதிலாக்காத மாமி இந்த மாதிரி வந்து சொல்லிட்டுருக்கா எங் அத்வைதத்தை நான் சொன்னேன் ஒரே கேள்வி கேளுங்கோ. உங்களுக்கு அத்வைத ஞானம் அடைஞ்சு நீங்கள் பேசுறீங்களா இல்லை அத்வைத ஞானம் அடையாமல் பேசுறீங்களும் கேளுங்கோன்னு. அப்போ கேட்டாலும் தெரில இவாளை என்கிட்ட வரதை எடுத்துகிட்டு அவளை கேட்கு. ஏன்னா அத்வைத ஞானம் அடைஞ்சாச்சுன்னா யாரும் தெரியக்கூடாது அகம் பிரம்மாசன் உட்காந்துருக்க வேண்டியது தான். இது மாதிரிலாம் வந்து டபுள் பண்ணிட்டு இருக்கா எதுவும் பேசக்கூடாது ரொம்ப உட்காந்துருக்க வேண்டியது தான். அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரிலாம் கிளம்பியிருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் மாயானா அவா சொல்கிற மாயா இல்லை. மாயான்றது சக்தி, நிரதிசயமான சக்தி, ஈஸ்வருடைய சக்தி. அதுக்கு நிறைய இப்போ வியாக்கியானம் பண்ண போகிறார். மம ஏஷா குணமயி சத்தரஜஸ்தமோமயி மாயா. எப்படிப்பட்டது மாயா அது? சத்வரஜஸ்தமோமயி மாயான்னு கொண்டார். பிரகிருதி தான் மாயானாலே ஒரு அதிசயம், லோக விசித்திரம், புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்கிறோம். புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறது தான் மாயை. லோகத்திலே பார்த்தோம்னா சிருஷ்டியை ரொம்ப விசித்திரமாக இருக்குது. சிருஷ்டி எங்கேயுமே ஒரே மாதிரி இல்லை. ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை பார்க்குறோம், விபரீதமாக இருக்கிற விஷயத்தில் பார்த்தா ஒரு ஜந்து முட்டையை தன்னோட வயத்துக்குள்ளே வச்சுருந்துருக்கு, இன்னொரு ஜந்து முட்டையை வயத்துக்கு வெளில வச்சுருந்துருக்கு உடம்பு வெளில. இப்படிலாம் எவ்வளோ அதிசயங்கள் இருக்கு பாருங்க இல்லையா. இந்த இதுவே எடுத்துப்போம், சிருஷ்டி பிறக்கிறது எடுத்துப்போம். ஒரு ஒரு ஜந்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது பிறப்பு இதுவே. அதுதான் வந்து புரிஞ்சுக்கூடிய சக்தியை தவிர அது சத்வஜ சமமயமாக இருக்கக்கூடிய மாயா. யஸ்மாது தெய்வி தேவேன கீடா பிரவிறத்தேன மயா ஏவ நிர்மிதா தஸ்மா சர்வை துரத்தியா துரதிக்கமா. நான் தான் அந்த ரூல் செட் பண்ணுறேன்ற இருக்கு. தேவேன கிரீடா பிரவிறத்தேன விளையாட்டுக்காக மயா ஏவ நிர்மிதா என்னாலேயே நிர்மாணம் செய்யப்பட்டதாக இருக்கிறது. அதனால் எல்லாராலையும் என்ன பண்ணுறது தடுக்க எல்லாரும் கடக்க முடியாமல் இருக்கு. ஹை ஜம்ப் பண்ணுறான், ஹை ஜம்ப் பண்ணேன்னு தெரியும் உங்களுக்கு. ஹை ஜம்ப் போஸ்ட்டை மேலே தூக்கி வச்சுருக்காரு. இப்போது யாரும் தாண்ட முடியாத மாதிரி யார் வச்சுருக்கா? நான் தான், அவர் தான், நான் வச்சுருக்கேன்றது. கீழே வச்சாலும் தாண்டி போய்டும் அவ்வளோ ஈஸியாக. ஆனால் தாண்ட முடியாத மாதிரி நான் தான் மேலே வச்சுருக்கேன்றது இப்போ என்னாலேயே நிர்மாணம் பண்ணப்பட்டது. அந்த மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அஸ்யாக மாயா சப்த வாச்சியத்துவம் ஆசுர ராட்சச அஸ்திராதீனாம் இவ விசித்திர காரியகரத்துவேன யதாச்ச ததோ பகவதா தஸ்ய ரக்ஷார்த்தம் சக்கரம் உத்தமம் ஆஜகாம சமாஜ்ஞப்தம் ஜுவாலாமாலி சுதர்சனம் தேன மாயா சகசிரம் தத் சம்பரஸ்யாசு காமினா பாலஸ்ய ரக்ஷதா தேகம் ஐகைகாம்சியன சூதிதம். விஷ்ணு புராணத்தில் பிரஹலாத ரக்ஷதா சரித்திரத்தில் வருது. பிரஹலாதனை காப்பாற்ற போச்சு என்ன பண்ணுறான் அவ ஜுவாலாமாலி சுதர்சனம். சுதர்சனாவை என்ன பண்ணான்னு கேட்டால் மாயா சகசிரம் தத் சம்பரஸ்ய சம்பரன் ஒருத்தந்தான். சம்பரன் என்ன பண்ணா ஆசுகாமினா வேகமாக மாயா சகசிரம் ஆயிரக்கணக்கான ஏதோ அசுரத்தை விட்டு எரியுதான். அப்போ மாயா சகசிரம்னு பதம் இருக்கு எங்கள் விஷ்ணு புராணத்தில். மாயா இப்போ நீங்களாம் சொல்கிற மாதிரி மாயின்றது ஒரு மித்யா இல்லாத வஸ்து இருக்கிற மாதிரி பாசிக்கிறது ஆக்சுவலாக இல்லை. இப்போலாம் சொன்னேன்னா சக்கரத்தாழ்வார் விட்டு இந்த ஆயிரம் அஸ்திரங்களையும் அடித்தார்னு இருக்குது இப்போ இல்லையா. இப்போ மாயா இல்லூசரியாக இருந்தால் ஞானத்துக்கு தான் விஷயமாகுமே தவிர அடிக்கிறதுக்கு விஷயமாகாது. பாம்பை கயத்தை பார்த்து பாம்புன்னு ஒருத்த நினைக்கிறான்னா கயத்தை பார்த்து பாம்புன்னு நினைக்கிறான் இருட்டில் எதையோ பார்த்து அது பாம்பு இல்லைன்றது அடித்து பார்த்தா தெரிஞ்சுக்க போகிறான். திருப்பி வெளிச்சம் வந்துடுது இல்லை அடித்து பார்த்து தெரிஞ்சால் கூட திருப்பி எதையோ அப்போ அடிக்க போகிறது இல்லையே ஒன்றும் பிரவிற்த்தி இல்லையே. அது பாம்பு இல்லைன்றது ஞானத்துக்கு விஷயமாக தவிர அடிக்கிறதுக்கு பிரவிற்த்தி இருக்கிறதில்ல. அப்போ இது மாதிரி இங்கே வந்து இவன் விட்டதெல்லாம் வெறும் மாயினா இலூசரியாக அமிச்சான்னா இதுக்கு இப்போ அடிப்பானே சுதர்ஷனாவர் இல்லையா. ஆஜகாம ரக்ஷார்த்தம் சக்கரம் உத்தமம் அங்கே சக்கரம் வந்தது காப்பாற்றுறதுக்காக. பகவான் என்ன பண்ணா சக்கரத்தை வந்தான்னு வச்சுக்கோம். இப்போ மாயா சகஸ்திரம் ஆயிரக்கணக்கான இந்த மாதிரி அமிச்சான்னா அவனுக்கு இருக்க சக்தி அது, அந்த ஆசுர சக்தி அது.
ஹி வாஸ் கேப்பபிள் டு சென்ட் அக்ராஸ் சோ மெனி வெப்பன்ஸ் ஒரு ஒரு குயிக்காக க்ஷண நேரத்தில் அந்த மாதிரி அதை எக்ஸ்பிளைன் வந்தது தான் அந்த மாயாசத்தை தவிர இல்லியூசரி கிடையாது. மாயாசத்த வாச்சியத்தம் ஆசுர ராட்சத அஸ்திராதீனாம் இவ. அப்போ அசுரர்களும் ராட்சசர்களும் அறியக்கூடிய அஸ்திர அஸ்திரங்கள் மாதிரி முன்னாடி இருக்கு. அதை திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், ஆசுர ராட்சச அஸ்திராதீனாம் இவ, அவளால் பிரயோகப்படுத்தப்பட்ட அஸ்திரங்கள் மாதிரி அப்படி நினைச்சு பார்க்க முடியாத வேகத்தில் வந்ததுன்னு சொல்ல போனோம். அது மாதிரி இருக்கிற மாயா அதுக்கு தான் மாயான்னு அர்த்தமே தவிர இல்லியூசன் அர்த்தம் கிடையாதுன்னு. அத மாயா சப்தஹ ந மித்யார்த்த வாச்சி. அதனால மாயா சப்தமானது மித்யார்த்தம் கிடையாது, அல்டிமேட் நெகட்டபிள்லாம் கிடையாது. மாயான அது மாதிரி கிடையாது. ஐந்திரஜாலிகாதிஷு அப்படி கேனச்சித் மந்திரௌஷாதினா மித்யார்த்த விஷயாயாக பாரமார்த்திக்காய புத்தேக உற்பாதகத்வேன மாயாவி இது பிரயோக. உலோகத்தில் மாயாவின்னு பேர் வச்சுருக்காங்க, மாயாவி மறுபடி மந்திரஜாலம் பண்ணுறான் இல்லை ஏதோ தெளிக்கிறான் வந்தது போச்சுன்னா கூட அந்த அவனுடைய சக்தியை தான் அங்கே மாயான்னு சொல்ல வர அங்கே காணாமல் போன வஸ்துவை சொல்கிறது இல்லை. அந்த சக்தி அவனுக்கு இருக்கா இல்லையா, எத்தையோ பண்ணிக்கு பண்ணுறானா இல்லையா, அப்போ இருந்தது மாதிரி பாசிக்கிறதா இல்லையா, அதுக்கு தான் அந்த சக்திக்கு தான் மாயான்னு பேர். ஒழிய அவன் பண்ணின வஸ்து இருக்கா இல்லையான்னு அதுக்கு மாயா கிடையாது. ததா மந்த்ரோஷாதிஹி ஏவ தத்ர மாயா. அந்த மந்திரமோ அந்த ஔஷதி அந்த மருந்தோ அந்த சக்திக்கு தான் மாயான்னு பேரே ஒழிய சர்வ என்னமா உற்பாதக உண்டாக்கப்படுதுன்னு அர்த்தம். உற்பாதகத்வேன புத்தேகே உற்பாதகத்வேன புத்தியில அதை உண்டு பண்ணுறதுனால மாயாவின்னு பிரயோகமா இருக்கு. அந்த ஞானம் போய் கிடையாதே, அவன் உண்டாக்கின ஞானம் ஏற்பட்டுதா இல்லையா, விஷயம் வேணா போட்டோம். ததா மந்த்ரோஷாதிஹி ஏவ தத்ரச்ச மாயா சர்வ பிரயோகேஷு அனுகதஸ்ய ஏகஸ்ய ஏவ சுத்தார்த்தத்வாத். எல்லா இடத்துலையும் ஒரே அர்த்தத்தை ஒன்று தான் பிரயோகம் பண்ணது இருந்துருக்கு. தத்ர மித்யார்த்தேஷு மாயாசத்த பிரயோக மாயா காரிய புத்தி விஷயத்துவன ஔபச்சாரிக்க. அப்போ எப்படி பிரயோகம்னா மாயினால் ஏற்பட்டது அந்த காரியம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மாயாசப்தம். இதெல்லாம் மாயை அப்படின்னா அந்த சக்தியினால் ஏற்பட்ட வஸ்துக்கு மாயின்னு பெயர். எப்படி புரிஞ்சுக்கிறது, மஞ்சாஹா குரோஷந்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. மஞ்சாஹா குரோஷந்தின்னா தொட்டில்லாம் ஆகிறது அப்படின்னு அர்த்தம். தொட்டில்லாம் ஆகிறது இல்லை கட்டில்லாம் ஆகிறதுன்னு அர்த்தம். தொட்டிலோ கட்டிலோ ஆகாது, அது இருக்க குழந்தை ஆகிறதுன்னு அர்த்தம். அப்போ கவனின்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், மஞ்சாகான்ற பதத்தினால கட்டிலையோ தொட்டிலையோ எடுத்துக்கல, அதை விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய குழந்தைய எடுத்துக்கிற மாதிரி. அப்போ எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி மாயா சப்த பிரயோகம் இருக்கோ அங்கே அந்த சப்தத்தை அந்த சக்தியை விட்டுட்டு அந்த ப்ராடக்ட்ஸையும் எடுத்துகிட்டு இருக்கோம். மாயான்னு வந்தான் மாயா சப்த பிரயோக மாயா காரிய புத்தி விஷயத்துவேன. இது மாயினால் உண்டானதுன்னு சொன்னால் அப்போ அந்த பிரகிருத்தியினுடைய விசித்திரமான தோற்றங்களுக்கு மாயின்னு ஆடுறதுப்போம். என்னாச்சு வாட்டி இங்கே பாருங்க, இப்போ சக்தியை தான் மாயான்னு சொன்னான் சரியா. சக்தியை மாயான்னு சொன்னால் இப்போ சக்தியினால் உண்டாக்கப்பட்ட வஸ்துக்கள் இருக்கா இல்லையா, அவைகளுக்கு மாயிலே பேர். அதான் அந்த உதாரணம் மஞ்சாஹா குரோஷந்தின்னு சொன்னச்சே, அதை மட்டும் எடுத்துக்காம அதில் இருக்கிற குழந்தையே நம்ம புரிஞ்சுட்டுருக்கிற மாதிரி இந்த இடத்துல மாயாக்கு அதனால் உண்டாக்கப்பட்ட வஸ்துக்கள்னு அர்த்தமாக. ஏன்னா அதுதான் மறைக்கிறது, சக்தினா அப்படி பிரமிக்கிற சக்தி இல்லை. ப்ராடக்ட்ஸ் இங்கே இருக்கு, நம்ம அதை பார்க்குறோம், அதை பார்த்து அதுலேயும் மயங்கி போயிடும். அது எப்படி உண்டாச்சு, அந்த பிரகத்திலே உண்டாச்சு. ஓகேவா, ஏஷா குணமயி பாரமார்த்திகி பகவன் மாயா ஏவ. இப்படிப்பட்ட குணமயமாக இருக்கக்கூடிய பாரமார்த்திகின்னு பதம் போட்டுட்டார். ஏன் பாரமார்த்திகின்னு பதம் போட்டுட்டார்னா உண்மை ரியல்னு அர்த்தம். அத்வைதத்தில் ரியாலிட்டியை மூணாக பிரிக்கிறார், பாரமார்த்திகம் வியாபகாரிகம் அப்புறம் பாரமார்த்திகம் வியாபகாரிகம் மூணாவது சேர்ந்து எனக்கு ஞாபகம் வரல, அதான் உங்களை கேட்டேன். இல்லியூசரி கம்ப்ளீட்லி இல்லியூசரி இது மூணாவது இல்லாதது. அத்வைதிகள் என்ன பண்ணுறேன்னு கேட்டால் எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம் நாங்கள்னு சொல்கிறோம், வியாபகாரிக இதெல்லாம் ஒத்துக்கிறோம், ஆனால் பாரமார்த்திகமாக கிடையாது, அல்டிமேட் ரியாலிட்டி கிடையாது, அல்டிமேட் ரியல் கிடையாது, பட் ரியல் டு சம் எக்ஸ்டென்ட் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு அபாரமார்த்திகம் அவள் என்ன சொல்கிறா, நாங்கள் ஜெகத்தை ஒத்துக்கிறோம், ஈஸ்வரனை ஒத்துக்கிறோம், எல்லாரையும் ஒத்துக்கிறோம்,
ஆனால் வியாபகாரிக தத்துவத்தில் ஒத்துக்கிறோம். பிராத்திபாசிகம் பேர், இன்னொன்று பிராத்திபாசிகம்னு பேர். பிராத்திபாசிகம் வெறும் தோற்றம், இல்லூசரி அது. அப்புறம் வியாபகாரிகம்ன்றது இருக்கும், ஆனால் ஞானம் ஏற்பட்டம் இருக்காது. பாரமார்த்திகம்ன்றது எப்பயுமே இருந்திருக்கும், சரியா? அதனால் பாரமார்த்திக சப்தத்தை இங்கே போட்டிருந்தார். எப்படிப்பட்ட இங்கே மாயான்றது பாரமார்த்திகி. பேஜ் 253 இருக்கிறங்க, ரெண்டு மூணாவது பேரா, ஏஷா குணமயி பாரமார்த்திகி பகவன் மாயா இவ. இப்படிப்பட்ட மாயை தான் உபனிஷத்து சொல்றது, மாயாம் டு பிரகிருதி வித்தி இதில் வித்யாத்து மாயினம் டு மகேஸ்வரம் அப்படின்றது. மாயைய என்னன்னு தெரிஞ்சுக்கோ, பிரகிருதி என்று அறிந்துகொள்னு உபனிஷத்து சொல்றோம். மாயனன்ன பிரகிருதி அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. மாயினம், மாயினம் யாரு? மகேஸ்வரம். இப்போ மகேஸ்வரம்னா இங்கே சுவாமி ஒன்றும் சொல்லலை, தேசிகன் சொல்ல மகேஸ்வரம்னா சிவன் கிடையாதுன்னு. ஏன்னா லோகத்தில் மகேஸ்வரன் சொன்னால் சிவன் ஒரு இது இருக்குது, பிரபலமாக வழக்கு இருக்குது. ஆனால் மகேஸ்வரம்னா சிவன் கிடையாது இந்த இடத்துல, அது பெருமாள்னு சொல்கிறேன். அப்போ மாயினாதல் என்னது? மாயத்தை சக்தியை உடையவன் அர்த்தம், அந்த பிரகிருத்தியை உடையவன் அர்த்தம். அவனுக்கு மாயினம்னு மாயின்னு பெயர். இத்தியாதிஷு அபிதீயதே அஸ்யாக காரியம் பகவத் ஸ்வரூப ஸ்வரூப திரோதானம் ஸ்வஸ்வரூப போக்யத்வ புத்தி ச. இதனுடைய காரியம் என்னவா இருக்கு? ரெண்டா இருக்கு. பகவத் ஸ்வரூப திரோதானம், திரோதானம்னா மறைக்கிறது, மறைக்கிறது திரோதானம்னா. சதுஷ்லோக்கியில் என்ன சொல்ற? சதுஷ்லோக்கியில் ஸ்துதி பண்ணச்சே மாயா ஜெகன்மோகினி இல்லையா, அது முந்தின வார்த்தை என்ன? யவனிகா மாயா ஜெகன்மோகினி, யவனிக்கான திரை. இந்த மாயை இருக்கு, உனக்கு திரையா இருக்கு, மறைக்கிறது. இந்த மாதிரி அர்த்தம் இல்ல. அப்ப பகவத் ஸ்வரூப திரோதானம், பகவானுடைய ஸ்வரூபத்தை என்ன பண்றது? மறைக்கிறது. ரெண்டாவது ஸ்வஸ்வரூப போக்யத்வ புத்தி, தன்னுடைய ஸ்வரூபத்திலேயே போக்யத்வ புத்தியும் ஏற்படுத்துறது. ரெண்டு விஷயத்த பண்றது, ஒன்று உண்மையை மறைக்கிறது, இன்னொன்று தன்னிடத்திலேயே போக்யத்வ புத்தியை உண்டு பண்றது. எது? இந்த மாயா, அது பிரகிருதி. அத்த பகவன் மாயையா மோகிதம் சர்வம் ஜெகத்து, அதெல்லாம் பகவானுடைய மாயினால மோகத்தில் உள்ள எல்லா ஜெகத்தும் பகவந்தம் அனவதிக அதிசய ஆனந்த ஸ்வரூபம் அபிஜானாதி. இதான் அந்த கேள்வி கேட்டானா அதுக்கு பதில். அதனால இந்த மாயை மறைக்கிறதுனால அவர் எவ்வளவு அனவதிக்க அதிசயமா இருந்தா கூட அந்த மாயா சக்தினால தெரியறதில்ல நடத்தவா, சரியா? மாயாவி மோச்சன உபாயமாக, மாயா விமோச்சன உபாயமாக. சரி, இப்ப மாயைக்கு இதுல விமோசனம் எப்படி அடைகிறதுன்னு கேட்டா, அது ரெண்டாவது பாகம் அந்த பத்தியத்தினுடையது. மாமேவ ஏ பிரபத்தியந்தே மாயாமேதாம் தரந்திதே, மாமேவ ஏ பிரபத்தியந்த, என்னை மாம் ஏவ என்னையே எவர்கள் அடைகின்றார்களோ. விஷ்ணு போதம் முகுந்த மலால சொல்ற குருஷர், விஷ்ணு போதம் வரதராஜ விஞ்ஞானத்திலே வருது, சந்தரணைக்க போதம், நீதான் இந்த சம்சாரத்தை கடக்கிறதுக்கு வழி. அப்ப அந்த மாயையை கடக்கிறதுக்கு நீதான் படகு அப்படின்னு சொல்ற. அந்த மாதிரி இப்போ மாமேவ ஏ பிரபத்தியந்தே, என்னை எவர்கள் அடைகின்றார்களோ அவர்கள் மாயையை கடந்தவர்களாக ஆகின்றனர். அதே மாதிரி ஆழ்வார் சொல்லச்சு, ஒன்றும் மாயம் செய்ய நினைன்னு சொல்லணும், இனிமேல் அதை மயக்காத. மாமேவ சத்தியசங்கல்பம் பரமகாரணிகம், நான் யார்? சத்தியசங்கல்பா. சத்தியசங்கல்பகான்னு சொன்னா ஒன்னு நிச்சயம் பண்ணிட்டா அது நடக்காம போவே போகாது, அந்த சங்கல்பமானது வீணா போகாது. சித்த சங்கல்பம் பரம காரணிக்கம் ரொம்ப முக்கியம். எல்லாம் இருக்கு, கருணை இல்லாட்டி பிரயோஜனம் இல்லை, போய் சரணடைஞ்சு. அதனால பரம காரணியமா இருக்கக்கூடிய அனாலோசித விசேஷாசேஷ லோக சரண்யம், இவனுக்கு தான் நான் சரண்யன், இதுக்கு கிடையாது அப்படின்னு கிடையாது. மாதங்க மானுஷபிதா விசேஷ ஹேத்துன்னு வரதராஜ பஞ்சாசத்துல சொல்ற. சத்வம் தொமே சயேவ, அதாவது அன்னைக்கு அந்த யானையை காப்பாத்தினதும் அன்னைக்கு யானையை காப்பாத்தினது அவன்தான் நீ. அன்னைக்கு இருந்த பக்ஷியும் அதே பக்ஷி தான், வெடன இருக்கு, காப்பாற்றப்பட வேண்டியன்னு சொல்லிச்சு. சக்கரமும் அதே சக்கரம் தான், உபவாக்கியம் பௌதோப வாக்கியம் சொல்லறாங்க. காப்பாற்றப்பட வேண்டியதுன்னு பார்க்கச்சே யானையும் ஒன்று நானும் ஒன்று தான்.
ஏன்னா காப்பாற்றப்பட வேண்டியதுன்னு சொல்லி ரட்சிக்கப்பட வேண்டியதுன்ற ஒரு டேகை மட்டும் வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க இல்லையா. அப்படி இருக்கச்சு அது யானை நீ மனுஷன் அப்படின்னு நீ பேதம் பார்க்க முடியாதுன்னு கேட்குற குமார் கிட்ட. ஏன்னா அவர் சொல்லலாம் அது யானைப்பா அது ஒன்றும் தெரியாது பாவம், அதனால் அது ஹெல்ப் பண்ண உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியாது, உனக்கு தான் புத்தி இருக்கணும், ஏதோ உபாயத்தை பிடிச்சின்னு வா, இல்லை நீயே உன்னோட முயற்சியிலேயே உபாயத்தை பண்ணி தான் ஆகணும், இல்லை உன்னோட முயற்சியில் துக்கத்தெல்லாம் போக்கிக்கோ அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரட்சிக்கப்பட வேண்டியவன் பார்க்கச்சு நானும் ஒன்று தான் யானையும் ஒன்று தான் சொல்லணும். அதுமாதிரி அனாலோசித இல்லையா எல்லாருக்கும் இங்கே இருக்கு அனாலோசித எல்லாருக்கும் வித்தவுட் எக்ஸப்ஷன் அசேஷ லோக சரண்யம் எல்லாருக்கும் சரண்யனாக இருக்கேன். கையாது சுத்த வாயச தேசிகன் நிறைய இடத்துல எடுக்கிறார், யார் யாருக்கும் ஹெல்ப் பண்ணுன்னா டிஃப்ரென்ஸை காட்டுறார். அசுரனுடைய பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணார், விபீஷனுக்கு ஹெல்ப் பண்ணார், வாயச இந்திரனுக்கு காக்கை வந்தவங்க ஹெல்ப் பண்ணார், திரௌபதிக்கு அம்பரீஷ சபரி ஜடாயு இப்படி ஏகப்பட்ட விசித்திரமாக எல்லா பிரகலாதம் தான் முதல்ல கையாது சுத்த பிரகலாதம் தான் கையாது சுத்தன்னு கையாதுன்னு அவளுக்கு பெயர். அப்படி எல்லாருக்கும் வெரைட்டி ஆஃப் பீப்புளுக்கு ஹெல்ப் என்ன தாத்திரம் கேட்டால் நோபடி இஸ் அன் எக்ஸப்ஷன். அப்படி ஏ சரணம் பிரபத்தியந்தே எவர்கள் உன்னை சரணம் அடைகின்றனரோ தே ஏதாம் மதியாம் குணமையும் மாயாம் தரந்தி என்னுடைய இந்த மாயையை அவர்கள் கடக்கின்றனர் மாயா முத்ருஜ்ய மாமேவ உபாசதே இத்தியர்த்தக. அப்போ அவளுக்கு உபாசனை பண்ணி தரந்திக்கு சொல்கிறார் இல்லை உபாசனை தான் போக முடியும், அதான் என்ன என்ன வர்ஷிப் பண்ணுறா நம்மளால ஏன் வர்ஷிப் பண்ண முடியலன்னா நம்மளால ஏன் ஒரு நிமிஷம் ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னா நமக்கு அந்த மாயையினுடைய பாதிப்பு இருக்குது, ஏதோ ட்ரை பண்ணுற உட்காரம் முடியல நம்மளால். அப்போ அந்த மாயினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் குறைய குறைய நம்மளால் உட்காந்து உபாசனையை பண்ண முடியும் தப்பரியமா. கிமிதி பகவத் உபாசனா பாதினியும் பகவத் பிரபத்தியும் சர்வேன குர்வந்தி இத்தியத்திர ஆக. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் நம்மளே பார்த்துக்கணும். அதில் நாலு பேர் சொல்கிறார் ஏன் வந்து இப்படி இதை எல்லோரும் பண்ணுறதில்லை, இந்த உபாசனைகள்லாம் ஏன் எல்லோரும் மேற்கொள்கிறதில்லை, ஏன் எல்லாருக்கும் பக்தி இல்லைன்னா அப்போ அவரே சொல்கிறார் நாலு விதமாக இருக்காப்பா அப்படிங்கிறார். முதல்ல பஜந்தே பக்தால சொல்ல போறாரு, அதுக்கு முன்னாடி லோகத்துல இதை பண்ண முடியாத நாலு பேர் இருக்கா. ஏன்னா பதினஞ்சாவது பத்தியம் நமாம் துஷ்கிருதினோ மூடாக பிரபத்தியந்தே நராதமாக மாயாபகிருத ஞானாக ஆசுரம் பாவம் ஆசிரிதாக. நமாம் பிரபத்தியந்தே என்னை அடைவதில்லை யாரு துஷ்கிருதினக மூடாக, அடுத்து நராதமாக, அடுத்து மாயையா அபகிருத ஞானாக ஆசுரம் பாவம் ஆசிரிதாக. நாலு இது நாலு வியாக்கியானம் பார்த்தா தான் தெரியும் நமக்கு யாரு மாம் துஷ்கிருதினக பாப கர்மான துஷ்கிருத தாரதமியாது சதுர்விதா இல்லை துஷ்கிருதினகன்றத மெதுவாக இதுவாக வச்சுருந்தோம்னா அப்ஜெக்டிவாக வச்சுருந்தோம்னா பாப கர்மானகனா பாப்பங்களை புரிந்தவர்கள் துஷ்கிருத தாரதமியாது நாலு பேருமே பாபத்தை பண்ணவா தான் மூடாக நராதமாக மாயையா அபகிருத ஞானாக ஆசுரம் பாவம் ஆசிரிதாக. இப்போ நாலு பேருக்கு காமன் விசேஷனம் துஷ்கிருத்தினகா நாலு பேரும் பாவம் பண்ணவா, நாலு பேரும் பாவம் பண்ணது ஏன் நாலு பேராக இருக்கான்னு கேட்டால் தாரதமியம் இருக்கவா பண்ண பாவத்தில் நிறைய பண்ணுறக்கா கம்மியாக பண்ணுறக்கான்னு டிஃப்ரென்ஸ் இருக்குது அதனால் நாலு மூடாக நராதமாக மாயையா அபகிருத ஞானாக ஆசுரம் பாவம் ஆசிரிதாக இது. அதில் மூடாகனா யாருன்னா விபரீத ஞானாக விபரீதமான ஞானத்தை உடையவர்கள் மூடாக பூர்வோக்த பிரகாரேன மத் ஸ்வரூப அபரிஞானாத்து ஸ்வரூப அபரிஞானாத்து பிராகிருத்தேஷு தவ விஷயேஷு பிராகிருத்தேஷு எவ் விஷயேஷு சக்தாக மத் ஸ்வரூப உபரிஞானாத்தம் மத ஸ்வரூப அபரிஞானாத்தம் இல்லை எல்லாருக்கும் ஒரே புஸ்தகம் வச்சுருக்கோமா வேறு வேக்கரம் இல்லை உங்களுக்கு தான் ராமகிருஷ்ணா மட்டில் போட புத்தகம் தானே ராமகிருஷ்ணா மட் போட்ட புத்தகம் தானே அது அது இல்லை இல்லை ஒரே இதுதான் இருக்கும் ஆனால் சரி அவள் என்ன நினைக்கிறா அப்படின்னா இந்த பிராகிருத்தமான விஷயங்கள் இருக்கணும் அதுலேயும் ஈடுபாடு உடையவர்கள் முதல்ல மூடாக பூர்வோக்த பிரகாரேன பகவத் சேஷத்தைக்கு ரசம் ஆத்மானம் போக்ய ஜாத்தம் ஸ்வசேஷத்தையா மன்னியமானாக பகவானுக்கு சேஷனா இருந்துட்டு இவைகள்லாம் அனுபவிக்கின்ற எண்ணம் இல்லாம என்ன பண்றா ஸ்வசேஷத்தையா தங்களையே மாசஸா நினைச்சுண்டு
எல்லாம் இருக்கிறதுலாம் யாருக்கு இருக்கு, எல்லாம் எனக்கு தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இவைகள்லாம் எனக்காக தான் இருக்கு, எனக்கு மேல எந்த விஷயம் எந்த ஒரு சக்திக்கும் இதெல்லாம் இல்லை, இருக்கிறது எல்லாமே எனக்கு போக்கியமா இருக்குன்னு நினைச்சிருக்கேன். இந்த பாசனம் இருக்கு சட்டை ஞாபகம் வரல. அப்ப முதல்ல என்ன இருக்கன்னு கேட்டா, எம்பெருமானம் வந்து எல்லாத்துக்கும் சர்வசிஷியம் நினைச்சுக்காம இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவனுக்கு போக்கியம் நினைச்சுக்காம எனக்கு மட்டுமே, எனக்கே நானே சுதந்திரமா இவைகளுக்கு எனக்காக எனக்கு மட்டுமே போக்கியமா இருக்கு நினைச்சிட்டு இருக்கிறவா. நராதமாக சாமானியன ஞாத்தேயபி மத் ஸ்வரூபே மதோன்முக்கிய அனர்காக. நராதமாக கொஞ்சம் பெட்டர், அவளுக்கு சாமான்யமா பகவான் இருக்காருன்னு தெரியும், தெரிஞ்சுக்கிறா சக்தி இருக்குன்னு. இருந்தாலும் அந்த ஸ்வரூபத்தில் அவளுக்கு ஈடுபாடு இல்லை, ஏதோ இருக்கான்னு சொல்றா. இப்ப சாங்கியம் ஒத்துட்டு இருக்க மாதிரி, பிற்காலத்து சாங்கியம்னா இப்ப பாரு கேள்வி கேட்டுன்னு இருக்கா, உங்க மதத்துல ஈஸ்வரன் இருக்காரா இல்லையா, ஈஸ்வரன் இருக்காரு இருக்காருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல கேள்வி கேட்காத, இருக்கார் ஏதோ பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி என்ன பண்றான், அதுக்கு மேல தெரிஞ்சுக்கிறதுக்கு வாது இது இல்லை, ஏதோ இருக்கார் மாட்டுக்கு இருந்துருக்காருன்னு, எங்களுக்கு தொந்தரவு இல்லை மாட்டுக்கு இருக்கார் வீட்டில் ஒத்துக்கிறார். அதில் மதவன் முக்கிய அனர்காக, கொஞ்சோன்னு முதல்ல இருக்கவா தெரிஞ்சுக்காமே இருக்கா, ரெண்டாவது தெரிஞ்சுருந்தா கூட சாமான்யமாக தெரிஞ்சுட்டு அது மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவளுக்கு ஒரு இது இல்லை. மூணாவது மாயையா அபகிருத ஞானாக தூ மத் விஷயம் மத் ஐஸ்வர்ய விஷயம் ஞானம் பிரஸ்துதம் ஏஷாம் தத் அசம்பாவனாபாதிபிஹி கூட்டயுக்திபிஹி அபகிருதம் தே தத்தோக்தாக. இந்த மாயா அபகிருத ஞானம் யாருன்னா தெரிஞ்சுக்கிற முதல் எல்லாத்தையும், மத் விஷயம் மத ஐஸ்வர்ய விஷயம் எம்பெருமான பற்றி தெரிஞ்சுக்கிச்சு, அவனுக்கு என்னென்ன பார்த்தோம் நம்ம ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிட்டானா, இந்த மாதிரி யார்கிட்டையும் மாட்டிக்கிட்டான். யாருக்கிட்ட அது அசம்பாவனா பாதிமிகின்னு சொன்னால் அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்ல குரூப் இருக்கு, எப்பவுமே பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு குரூப் இருக்கும். எல்லாத்தையும் ஒத்துட்டு ஒழுங்காக இருந்தால் கூட அவகிட்ட போய் மாட்டிண்டு அவள் சொல்கிற ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் ஆமாம் எல்லாம் கரெக்டாக தானே அப்படின்னு ஒத்துக்காதவ. முதல்ல ஒத்துன்னுட்டு அப்புறம் யார்கிட்டையோ போய் பிரெயின் வாஷ் ஆகி அதெல்லாம் கிடையாதுப்பா வெறும் பிரம்மம் தான் இருக்குது மிச்செல்லாம் போய் மிச்செல்லாம் வந்து வியாபாரிக்கம் தான் சொல்கிறா வச்சுக்கோ. அந்த ஆர்குமெண்ட்டில் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், முதலே சொன்னோமா இல்லையா தசமஸ்தோமசி சப்த ஞானமானது பிரத்யட்ச ஞானத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு விசாரம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஏன்னா அவளுக்கு அனுகூலமாக இருக்கிற எக்ஸாம்பிள் அவள் சொல்லுவாள். இப்போ முன்னமே சொன்னோம் வேதமானது தேவையா இல்லையான்னா அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். எப்படி காட்டு தீ வந்து காட்டக்கூடிய விஷம் உள்ள எல்லாத்தையும் அழிச்சது அப்புறமா அப்புறமா அந்த தீக்கு அவசியம் இல்லையே, நெருப்பு தேவையா இல்லையா, நெருப்பு எது எது தேவை, கரண்ட்டு போச்சுன்னா அந்த யூபிஎஸ்ஸோ ஏதோ ஒரு வஸ்துவோ கரண்ட்டு போனதுக்குன்னு அது தேவை, கரண்ட் போகவே போக வந்துருச்சுன்னா அது தேவையே இல்லையே, அது கரண்ட் இல்லாதப்ப அது ஹெல்ப் பண்ணுது இல்லையா. அஞ்ஞானத்தில் இருந்தோம் அப்போ வேதமானது ஞானத்தை ஏற்படுத்துது, ஞானம் ஏற்படுத்தின அப்புறமா எதுக்கு அது தேவையில்லை அப்படின்னு ஒரு வாதம் நமக்கு ஆமாம் இல்லை கரண்ட் தானே அப்படின்னு தோணும். இல்லை இப்போ நீங்கள் படகுல நதியை கடந்து போகணும் உங்களுக்கு சரியா, நதியை கடந்து போகணும் படகுல கடந்து போயிட்டு அப்புறம் படகத்தெல்லாம் தூக்கி போகல, அப்போ படகை நான் கடந்து வந்திருக்கேன் ஒரு சென்டிமெண்ட்டு இந்த படகை ஹெல்ப் பண்ணிட்டு அப்படின்னு யாராவது ஒருத்தன் போகிற இடத்துக்கெல்லாம் படகத்தில் தூக்கி போனேன், நதியை கடந்து போயாச்சு இருக்கிறது ஒரு நதி தான் கடந்து போயாச்சு, நதியெலாம் வரப்போகிறதுல இனிமேல் இது தேவையில்லையே. இந்த மாதிரிலாம் ஆர்குமெண்ட் கொடுத்து நம்மகிட்ட யாராவது பேசுகிறா வச்சுக்கோங்க. மதம் மாற்ற மண்டல் எல்லாம் எப்படி பண்ணுற மதம் மாற்ற வேண்டியது என்ன பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணிட்டு வந்து பேம்ப்லெட்லாம் அடிச்சுட்டு வந்து கொடுத்து இங்கே பாரு உங்கள் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிச்சு. நமக்கு நம்மள ரொம்ப துக்கத்தில் இருப்போம் அப்போ, ஆமாம்ல என்ன துக்கத்தை எந்த கண்டோ பத்து வருஷமாக நான் அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கேன் ஒன்றும் நடக்கலை அந்த மாதிரி எவ்வளோ பேர் விரக்தியில் இருக்கா. அப்போ அவர்கிட்டலாம் போயிட்டு இங்கே வா இதெல்லாம் நடக்கும்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுவோம், அவனை எல்லாத்தையும் விட்டு போக தெரியாதுன்னு இருக்கா. அப்போ அந்த மாதிரி தான் அவள் கலீபெல்லாம் இருக்க பீப்புளெலாம் இப்போ பிடிப்பாள் போய், யாருக்கெல்லாம் ஸ்டடி மைண்ட் இல்லையோ இவெல்லாம் பிடிப்பா போயிட்டு. அந்த மாதிரி நிறைய கதைகள்லாம் இருக்குது. இப்போ சப்த ஞானமானது அர்த்த ஞானத்தை ஏற்படுத்தாது, அதாவது வாக்கிய ஞானம் அனுபவம் ஒன்று இருக்குது, புக்கில் படிக்கிறது ஒன்று இருக்குது. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொன்னமா இல்லையா, என்ன அர்த்தம் அது ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னா
புக்கில் இருக்கிற படமாக இருக்கிற காய்கறி இருக்கணும், என்ன கா சுரக்காரன்னா வரைஞ்சி காட்டிருக்கான், பண்ண முடியாது, போயிடும் அடுப்பில் போட்டதும் போயிடும், அது பண்ண முடியாது. ஆனால் முடியுன்ற அதுக்கு எக்ஸாம்பிள், எப்படி எக்ஸாம்பிள்னா தசமஸ்தோமசி, தசமஸ்தோமசின்னு எக்ஸாம்பிள் இருக்கு, தசமஹா துவம் தசமஹா அசி தசமஸ்தோமசி. ஒரு பத்து பேர் சேர்ந்து நதியை கடந்து போகிறா, திருப்பி நதி எக்ஸாம்பிள் தான், நதியை கடந்து போய் எல்லாம் வந்துட்டோமா பாருக்கோன்றேன், நான் என்றேன் ஒருத்தர் என்றான், என்னட்டு ஒம்பது பேர் தான் இருக்கோன்றான், தானே விட்டுடுறான், திருப்பி நீ என்னடான்ற அவன் என்ற ஒம்பது பேர், பத்து பேர் என்ற ஒம்பது பேர் தான் இருக்கா, எல்லாருக்கும் துக்கம், எவனோ ஒருத்தன் போயிட்டு நதியே பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவங்க படித்தவர் ஒருத்தர் வேற என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டால், இல்லை நாங்கள் பத்து பேர் வந்தோம் அது ஒம்பது பேர் தான் இருக்கும் ஒருத்தர் கவனம் அப்படின்ற. அப்பா அவர் சொல்கிற நீ என்ன நான் சொல்கிறேன்ற, அவன் ஒன்பது அப்படிங்கிறான், அப்போ நீ தாண்டா அந்த பத்தாவது ஆளுன்றான். இப்போ ஞானம் ஏற்பட்டதா இல்லையா, இப்போ ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஏற்பட்டதா இல்லையா பத்தாவது ஆள் நான்னு. அப்போ அது மாதிரி அகம் பிரம்மாஸ்மின்னு சொன்னால் ஞானம் ஏற்பட்டுட்டோமேன்னு ஒரு கதை, இப்போ கன்வின்சிங்காக இருக்கா இல்லையா. இது வரைக்கும் நான் தான் பிரம்மம் தெரியாமல் இருந்தேன். இப்போ ஒருத்தர் கேட்கலாம், குரு வந்து தத்துவம் மசின்னு சொன்ன உடனே எப்படி அகம் பிரம்மாஸ்மி ஞானம் ஏற்படும் கேட்டால், இந்த கதை வந்து கன்வின்சிங்காக இருக்கே பாருங்க, நீங்களே தலையாட்டில் பாருங்க அவமாந்த. எல்லாருக்கும் அவாவா சம்பிரதாயத்தை அவாவா சொல்றதுக்கு கதை இருக்கு, கன்வின்சிங்கா இருக்கு. அப்ப அந்த மாதிரி கதையெல்லாம் கேட்டு கட்சி மாறினவர் சரியா, அதெல்லாம் கண்டனம் இருக்கு எல்லாத்துக்குமே. அந்த இடத்துல அவன் ஒண்ணுமே தெரியாம வந்து இல்ல, தாருக்கு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இங்க சொல்லப்போற பிரம்ம விஷயம் வேற, ஜீவாத்ம விஷயம் வேற. அப்படி பெற பிரம்மமாக ஒருத்தன் தான் தெரிஞ்சு முடியாது, அப்படிலாம் அப்படிலாம் நம்ம கவுண்டர் ஆர்குமெண்ட்லாம் வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கச்சு சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த மாதிரி கேட்டு மாறினவா கூட்ட யுக்தி பிகி, கூட்ட யுக்தி பிகினா பொல்லாத இது, தேசிகன் வந்து கண்டனம் பண்ணுற வீரர், இந்த மாதிரி வாதம் பண்ணுறவாள்லாம் மாயாவாதி விவாதி இருக்கும்னா, கல்வி கலுஷ வசா சூன்யவாதி மாயாவாதி சமோதே, மாயாவாதே சம்போதே கலி கலுஷ விஷா சூன்யவாதே விவாதே அவிவாதே சூன்யவாதமான தர்மத்திரான யோபூத் அப்படின்னு வருது. அது வந்து சப்த சப்த ரத்ன மாளிகால தேசிகன் எழுதல, தேசிகனை பற்றி அவர் சிஷ்யர் எழுதிக்கல். பட் இதில் எத்தியா சப்தத்தெல்லாம் வீரர், பயங்கரமாக வீரர். ஆசுரம் பாவம் நாலாவது ஒருத்தர் இருக்கா, ஆசுரம் பாவம் ஆசிரிதா தூ மத் விஷயம் மத ஐஸ்வர்ய விஷயம் சார் ஞானம் சுகிருடம் உபபன்னம் ஏஷாம் துவேஷாய ஏவ பவதி தே ஆசுரம் பாவம் ஆசிரிதாக. ஞானம்னு பார்த்தா ஆசுரம் பாவம் இருக்கிறவர்கள் தான் ஞானம் பூர்த்தியாக இருக்கு, அவள் தெரிஞ்சிருக்கு பெருமாளை பற்றி தெரியும் எல்லாம் தெரியறது, ஆனாலும் என்னால் ஒத்துக்க முடியாது அவன் மேலே துவேஷம் அந்த மாதிரி இருக்கிறார். அதுக்கு எக்ஸாம்பிள் தேசிகன் சொன்னால் ராவணாதிகள்லாம், ராவணன் சொல்கிறான் ராமாயணத்தில் வச்சனம் இருக்கு, நோட் பண்ணி வந்து போயிட்டேன், விதா விபஜேயம் என்னை ரெண்டாக வெட்டி போடுங்க, அப்பவும் என்னால் இந்த காரியத்தை பண்ண முடியாது, என்னென்னா போய் ராமன்கிட்ட மன்னிப்பு கேட்குறதோ இல்லை போய் விபஜேயம் என்னை ரெண்டாக வெட்டி போடுங்க கண்ணதும் வெட்டி போடுங்க அப்பவும் என்னால் இதை பண்ண முடியாதுன்னு. ஏன்னா அப்படிப்பட்ட ஆசுர பாவம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு ரைட்டு, இருந்தால் என்னால் வந்து சீதையை அனுப்ப முடியாது, எல்லாம் உபதேசம் பண்ணுறா அப்படி இருந்தாலும் ஒத்துக்க முடியாது, ஏன்னா ஒரு துவேஷம். அப்படிப்பட்ட ஏஷாம் துவேஷாய ஏவ பவதி தே ஆசுரம் பாவம் ஆசிரிதாக, உத்தரோத்தராக பாபிஷ்டதமாகன்னு போட்டுட்டார், உத்தரோத்தராக பாபிஷ்டதமாக அதிகமாக பாப்போம்னா கடைசியில் தான் இருக்கான், ஆனால் ஞானமும் அவன் அதிகமாக இருக்குது, அவன் தெரிஞ்சிருக்கு எல்லா விஷயமும், தெரிஞ்சிருந்தாலும் முடியாது என்னால் ஒத்து பண்ண முடியாதுன்னு வைத்திருக்க முடியாது. இப்படி ஒன்று பார்க்கலாமா எடுத்துக்கலாமா, ஒரே ஸ்லோகம் பார்த்தலாமா, கெட்டதோடு நம்ம நல்லது நல்லது படித்து நிறுத்திப்போம். இது வரைக்கும் நம்ம அடுத்து இருக்கு, சத்ருவிதா பஜந்தே மாம் ஜனாஹா சுகிருதோர்ஜுனா சுகிருதினோர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்யாசுர் அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷப. 16வது பேஜ் 256 எடுத்துருந்தோம் வியாக்கியானம். சுகிருதினா அங்கே துஷ்கிருத்தினோன்னு போட்டார், நமாம் துஷ்கிருத்தினோ மூடாக, இங்கே சுகிருதினான்னு போட்டுட்டார், யார் புண்ணிய கர்மானஹ புண்ணிய கர்மாவை பண்ணினவா மாம் என்னை சரணம் உபகமிய மாமேவ பஜந்தே என்னை சரணமடைந்து என்னையே பஜிக்கின்றனர். தேச்ச
சுக்ருத தாரதமியன சதுர்விதாகா. எப்படி அங்க துஷ்கிருத தாரதமியன அவ சதுர்விதால இருந்தாலோ அதே மாதிரி இங்கேயும் அவ பண்ண புண்ணியத்தினுடைய வசத்தினால நாளா இவாள் இருக்கா. சுக்ருத கரியஸ்தேன, கரியஹனா ஹெவினஸ் ஜாஸ்தின் அர்த்தம். சுக்ருதம் அதிகமா பண்ணதுனால பிரதிபதி வைசேஷியாத்து உத்தரோத்தர அதிகதமாக பவந்தி. புண்ணியமானது நிறைய பண்ணிருக்கிறதுனால அந்த கிரேட்னஸும் அவளுடைய அறிவும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமா இருக்குது தாத்பரியம். அதுல ஆர்த்தக முதல்ல ஆர்த்தன், ஆர்த்தன்னா யாருன்னா இருக்கிற செல்வத்தை இழந்துட்டு இருக்கிறார். தங்கிட்ட எங்க ஏதோ செல்வம் இருக்கு, ஏதோ இருக்கு, சொத்து இருக்கு. பிரதிஷ்டாஹீனஹ பிரஷ்ட ஐஸ்வர்யா, பிரஷ்ட பிரஷ்டனா நழுவின அர்த்தம், நழுவின பிரஷ்ட ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யத்தை இழந்துட்டான். இங்கே ஒரு ஸ்தானத்தில் இருந்தால் உத்தியோகத்தில் இருந்தால் உத்தியோகத்தில் எடுத்துக்கிட்டேன் ஒரு வருஷ காலமாக, அப்போ அவன் என்ன பண்ணுறான், போய் திருப்பி பெருமாள் போய் சேவிக்கிறான், எனக்கு எப்படியா அந்த உத்தியோகம் திருப்பி கிடைக்கணும். அப்படி புனக தத் பிராப்திக்காமக, எதை இழந்தானோ அதை மீண்டும் அடைவதற்கு ஆசையோடு கொண்டவன் ஆர்த்தக. அர்த்தார்த்தி யாருன்னா இல்லவே இல்லை அவங்கிட்ட அப்பிராப்த ஐஸ்வர்யத்தையா, இது வரைக்கும் இல்லவே இல்லை, இல்லாததை கேட்குறான். யோகக்ஷேமத்துக்கு அப்படியே ரிலேட் ஆகும். யோகக்ஷேமம் சொல்லிச்சு, இல்லாததை சேர்க்கறது யோகம், இருக்கிறத காப்பாத்துறது க்ஷேமம். இப்போ இவன் என்ன பண்ணுறான், இல்லை அவங்ககிட்ட அப்பிராப்த ஐஸ்வர்யத்தையா, இது வரைக்கும் அந்த சொத்தே இல்லை, அப்போ அதை அடையிறதுக்காக போய் பிரமாதம் சொல்லிக்கிறான். ஐஸ்வர்ய காமக தயோஹோ முகபேத மாத்திரம், ரெண்டு பேரும் ஆக்சுவலாக சும்மா ஒரு டிஃப்ரென்ஸ் தான் அவளுக்குள்ள, ரெண்டு பேரும் ஒரு குரூப் தான். ஆக மொத்தம் அர்த்தார்த்தி ஏதோ வேண்டவா ரெண்டு பேருமே, அர்த்த காமபராக தான் ரெண்டு பேருமே. ஐஸ்வர்ய விஷயத்தையா ஐக்கியாத்து ஏகையேவ அதிகார, அப்படி ஒரு டிஃபரன்ஸ் சொன்னா கூட ரெண்டு பேரும் ஆக்சுவலாக ஒரே குரூப் தான். ஆக மொத்தம் அவன் என்ன பண்றான், எதுவும் எதிர்பார்த்து பெருமா விஷயத்தை எதிர்பார்த்து பெருமாள் சொல்லிக்கிறான். ஒன்று வச்சிருந்தது போச்சுன்னு வரான், இல்லை இல்லவே இல்லைன்னு வரான். ரெண்டு இப்போ ஜிக்யாசனா யாரு, பிரகிருதி வியுக்த ஆத்மஸ்வரூப அவாப்திச்சு ஞானமேவ அஸ்ய ஸ்வரூபம் இது ஜிக்யாசு இது உக்தம். ஜிக்யாசுனா யாருன்னா அவன் தன்னைத்தானே அழைஞ்சிக்கிறதுக்காக பெருமாள்கிட்டவன். பிரகிருதி வியுக்த ஸ்வரூபம், பிரகிருதி தான் நான் பாடாப்படுத்தின்னு இருக்கு, அவன் பிரகிருதியை விட்டுட்டு நான் பிரிஞ்சிருந்தா போறோம் அப்படின்னு பிரகிருதி வியுக்த ஆத்மஸ்வரூப அவாப்தி இச்சுகு. பிரகிருத்தியை காட்டிலும் வேற இருக்கிறதுக்கு எனக்கு இருந்தா போறோம், அதை அடைவதற்கு ஒரு ஆசை. ஞானமேவ அசஸ்வரூபம், இதுக்கு ஞானம் தானே தேவை, ஞானஸ்வரூபம், அந்த ஞானஸ்வரூபமா இருந்தா போறோம். பகவான் அடையணும்னு அவளுக்கு ஆசை இல்லை. ஓகேவா, ஞானயோகம் பண்ணி வரலாம், இல்ல ஞானயோகம் பண்ணியும் திருப்பி அதுலேயே இருக்கிறதுக்காக பகவான வேண்டலாம் அப்படிப்பட்டவன். ஞானீச்ச இதஸ்பன்யாம் பிரகிருதி வித்தி மே பராம், இப்ப பார்த்தோம் இல்லையா அஞ்சாவது ஸ்லோகத்தை சொன்னார், இதை காட்டிலும் ஒரு அந்யாம் பிரகிருதி இருக்கு அது என்னுடையதுன்னு சொன்னாருன்னு. இத்தியாதினா அபிஹித பகவத் சேஷதைக ரசாத்ம ஸ்வரூபவித் பிரகிருதி வியுக்த கேவல ஆத்மனி அபரியவசியன் பகவந்தம் பிரேப்சுகு பகவந்தம் பரம் அப்பிராபியம் மண்வானக, அது பரமப்பிராபியம் மண்வானக. பகவான பரமப்பிராபியம், பெருமை பிரகிருதி வியுக்த ஒரு சொரூபம் நிலைமை இருக்கு அது வந்து எனக்கு ருச்சி இல்லை அதில், அதையும் தாண்டி பகவானை அடையணும், பரமப்பிராப்தியனாக இருக்கக்கூடிய பகவானை அடையணும்னு நினைக்கிறவன் தான் யார், ஞானி. இப்போ இதை சொல்லப்போ அடுத்ததில் தேஷாம் ஞானி நித்தியுக்தா, இதில் ஞானி இருக்கானே அவன் தான் எனக்கு பிரியன் அப்படின்னு பதினேழு சொல்லப்போகிறார். பதினாறு வரைக்கும் பார்த்துருக்கோம் நம்ம இன்றைக்கி, பதினேழு வந்து நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அவைகளில் அந்த ஞானியை பற்றி சொல்லப்படுறது, எல்லாருமே எனக்கு வேணும்தான், இருந்தாலும் ஞானி தூ ஆத்மைவ மே மதம் அப்படின்னு சொல்லப்படுறோம். மேலே கவிதா திகசிம்மா ஜெகல்யான குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.